नमस्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी हरे हरे कृष्णा माता जी हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा சரி ஆரம்பிச்சலாம் ஹரே கிருஷ்ணா அதாவது இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான அத்தியாயம் அதாவது ஆத்ம தத்துவத்தை நாம தொடங்க போறோம் நேற்றுக்கு 9வது ஸ்லோகம் வரைக்கும் நிறுத்துறோம்னு நினைக்கிறேன் அது பார்ப்போம் ஹரே கிருஷ்ணா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு சேர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க இது மாதிரி வருவாங்க கூட இருக்கு 11 பேர் 12 பேர் தான் டோட்டலா இருக்கிறாங்க ஆமா மாதா பிரபுஜி 3 மணிக்கு மேல 3:15 ஆயிருது அது கூட வர்றதுக்கு சரி பார்ப்போம் ஹரே கிருஷ்ணா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரசாய பூத்தலே ஸ்ரீமதி ஜெயபதக சுவாமி இது நாமனி நம ஆச்சாரிய பதாய நிதாய கிருபதாரணி கௌரகதா தாமோதய தாரணி நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரசாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி இது நாமனி சரஸ்வதி ஓ சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரணி விசேஷ சூன்யவாதி வாசத்தை नमो महावदान्य कृष्णाय प्रेमभृताय दे कृष्णाय कृष्ण चैतन्य विशेष नामक नित्यानंद महदलितं सर्वहंत परमं हरिनाम भरदं देवं मौतुधकरणं हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपीशा गोपिका कांत राधा कांत कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी सुरभानुसुदेवी प्रियमाणि हरिप्रिय वाचा कल्पतराय कृपा सिंधु सवदनाना भावनीय वैष्णवी नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद जय हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम सच्चे हरे कृष्णा வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம் பகவத்கீதையோட சுருக்கம் அதாவது கீதையோட சாரம்சம் முக்கியமான இடத்துல வந்திருக்கிறோம் எவ்வளோ ஃபாஸ்டா போகணுமோ அவ்வளோ ஃபாஸ்டா போவோம் ஏதாவது டவுட்னா கூட உடனே கேளுங்க ஏன்னா நம்ம முக்கியமான சாரம்சத்தை வந்திருக்கிறோம் ஹரே கிருஷ்ணா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏரியா இது வந்து நம்ம இந்த இடத்துல மட்டும் நாம கீதையை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன் ரொம்ப நல்லா இருக்கும் கீதையை இந்த இடத்துல மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா எதையுமே நாம வந்து ஈஸியா படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் எல்லா வேதங்களையும் நம்ம ரொம்ப அழகா படிக்க ஆரம்பிச்சிருவோம் உபநேஷம் சரி புராணங்களும் சரி எல்லாமே சரி ஈஸியா புரிஞ்சிடும் பாப்போமா ஹரே கிருஷ்ணா நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம் அதாவது 4ஆ பிரிச்சிருக்கோம் இந்த அத்தியாயத்தை அதாவது நெருக்கடியை சமாளித்தல் 1ல இருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம இப்ப பார்த்திருந்தோம் இப்போ இன்னைக்கு வந்து 11ல இருந்து 30வது வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகம் வரைக்கும் நம்ம இன்னைக்கு படிக்கிறோமான்னு முடிக்க முடியுமான்னு பார்ப்போம் இன்னைக்கு முடிச்சே ஆகணும் இதை பார்ப்போம் என் உண்மையான அடையாளம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் நம்ம உண்மையான அடையாளம் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அதுக்கப்புறம் வந்து இரு கடமைகள் 31 53ல இருந்து பார்க்க போறோம் அதே மாதிரி வந்து நீடித்த சந்தோஷம் 54ல இருந்து 72 இது வந்து சரமுனி மூலியமாக அதாவது நம்ம எப்படிப்பட்ட செயல்பாடு பண்றோம் அப்படின்ற பக்தி எப்படி எந்த மாதிரி கொடுக்குறோன்றது நீடித்த சந்தோஷத்தை பத்தி ரொம்ப அழகா இரு கடமைகள் என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்க போறோம் ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது ஹரே கிருஷ்ணா கீதையோட சாரம்சமா சொல்லப்பட்டிருக்கு அப்பமா ஹரே கிருஷ்ணா நேற்று நம்ம விட்ட ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி நேற்று ஸ்லோகம் படிச்சீங்களா மாதாஜி நம்ம 9th முடிச்சிட்டோம் மாதாஜி பிரபுஜி முடிச்சிட்டோம் 10th பிரபு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா தம் உவாச்ச ரிஷிகேஷக பிரம்ம சன்னன் இவ பாரத சேனையோர் உபயோர் மத்தியே விஷிதந்தம் இதம் வச்ச பரத குல தோன்றலே அச்சமயத்தில் இரு தரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தில் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வாறுவாறு கூறினார் ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா இன்னும் கூட பாத்தீங்கன்னா கூட இந்த இடத்துல கூட டைரக்டா பகவான் ஒன்றும் பேச ஆரம்பிக்கல இது கூட வந்து யார் சொல்றாரு பாத்தீங்கன்னா
அந்த சஞ்சயன் அப்புறம் அர்ஜுனன் இந்த மாதிரி அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்த 11வது ஸ்லோகத்துல தான் பகவான் வந்து பேச ஆரம்பிக்க போறார், ரொம்ப முழுமையாக இறங்குறார். பார்ப்போம். இதுல இருந்து கண்டினியூவா பகவான் நிறைய இடத்துல ஸ்பீச் கொடுக்க போறார். நிறைய நமக்கு நம்ம அதாவது ஞானம் கிடைக்க போது ரொம்ப அழகா நாம இருந்து நிதானமா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. பரதகுலத்தென்றலே அச்சமயத்தில் இரு தரப்பு சேனைகளுக்கு மத்தியில் பாதிக்கப்பட்ட அந்த அர்ஜுனனும் பகவான் கிருஷ்ணன் புன்சிரிப்போடு பின்வருமாறு கூறினார். அதாவது பகவானுக்கு அவரை பார்க்கும்போது பாவமாவும் இருக்கு, சிரிப்பாவும் இருக்கு, அவனை திட்டின அடிக்கணும் போல இருக்கு. இந்த மாதிரி பகவானுக்கு அதுல லைட்டா ஒரு நம்மட்டு சிரிப்பு சிரிக்கிறார் பகவான். சிரிச்சிட்டு பேச ஆரம்பிக்க போறார். என்ன சொல்றாரு பார்ப்போம் அதுக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஞானங்கள் பகிரப்படுறதுனால இதுல வந்து உறவு முறை மாற்றம் ஏற்படும். ஏன்னா 7வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து பகவானுக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டார். குருன்ற சிஷ்யன்ற முறையில ரொம்ப அழகா வந்து இங்க உறவு முறை மாற்றம் ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா? இந்த உறவு முறை மாற்றம் ஏற்படணும். இப்ப வந்து தாய், அதாவது தகப்பன் ஒரு மகனுக்குள்ள என்ன உறவோ அந்த உறவு கிட்ட வந்துட்டாங்க. குரு சிஷ்யன் ஒரு பக்கம் இருந்தாலும், மாமன் மச்சான் உறவு இருந்தாலும், நண்பர்கள் உறவு இருந்தாலும், இந்த இடத்துல ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் செய்யப்படும் போது பாத்தீங்கன்னா அந்த இதுக்கு வந்து நாம அடிபணிஞ்சுதான் ஆகணும். ஒருத்தர் ஞானம் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா அது எவ்வளவு பெரிய இருந்தாலும் சரி. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கபில முனி வந்து தன்னோட தாய்க்கே உபதேசம் பண்ற ஐயன் சிவபெருமான் பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் வந்து அழகா வந்து போதனை கொடுக்குறாரு. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வீட்லயும் பிள்ளைகள் வந்து நமக்கு அறிவுரை கொடுக்குறாங்கன்னா அந்த அறிவுரை கரெக்டா இருந்ததுன்னு ஆப்டா இருந்ததுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம அந்த நேரத்துல மதிமழங்கி போயிருப்போம். ஏதாவது பௌதிகத்துல இருப்போம், ஏதாவது ஒரு கோபத்துல இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது சின்னவங்க வந்து மெச்சூரிட்டியா இருப்பாங்க. சில பேர் வந்து அந்த ஞானம் அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டா அந்த இது கரெக்டான பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பாதிப்புல அவங்க இல்லை இல்லைங்களா? பெரியவங்க நிறைய பேர் நம்ம பாதிப்படையும் குழம்பி போயிருப்போம். ஸோ இந்த இடத்துல உறவு முறை மாற்றம் ஏற்படுது, நல்லா புரிஞ்சுக்கிறோம். இது இந்த ஸ்லோகத்தோட உட்பார்வையா எடுத்துக்கிறோம். இதுல வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கிருஷ்ணர் உபதேசம் அர்ஜுனுக்கு மட்டுமல்ல, இது அனைவருக்கும் உரிதாகும். இது நமக்கு எல்லாருக்கும் தான் இந்த கீதை. நம்ம ஆரம்பத்தை சொல்றோங்க, நம்ம எல்லாம் யாரு? அர்ஜுனன் மனநிலையிலிருந்து நாம இந்த பகவத்கீதை படிக்கிறோம். நாமளா இல்லை, நம்ம வந்து அர்ஜுனோட ஸ்தானத்துல இருந்து நாமும் கரெக்டா பகவான் என்ன சொல்றாரு அதை அப்படியே அப்சர்வ் பண்றோம். பகவத்கீதை ஞானம் நித்தியமானது, எப்பொழுதுமே தவறாதது. அதாவது பாத்தீங்கன்னா அது வந்து என்னைக்குமே வந்து யாருமே குறை சொல்ல முடியாது பகவத்கீதையை மட்டும். பகவத்கீதையை குறை சொல்றவங்க பாத்தீங்கன்னா அவங்க பௌதிகவாதியா இருப்பாங்க, இல்லைன்னா அந்த ஞானம் இல்லாம இருப்பாங்க இல்லைங்களா? எந்த ஒரு இதே மாதிரி குரான்லயும் சரி, அதே மாதிரி பகவத்கீதையும் சரி, வேதங்கள் அதாவது அந்தந்த இதுல உள்ளவங்க வந்து அந்தந்த பெரியவங்க அழகா எழுதியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க, அதை மொழிபெயர்ப்பு பண்ணி நம்ம கொடுத்துட்டு வராங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து தப்புன்னு சொல்லவே கூடாது. ஒரு சில இடத்துல வந்து ஒரு பிரிவுகள் ஒரு தவறான ஒரு பூச்சிருப்பாங்க. இப்ப நம்ம பகவத்கீதையில நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்ம இந்த 4 விதமான சம்பிரதாயத்துல மூலியமா எழுதுற பகவத்கீதையை படிக்கணும்ன்றது ஏன் நம்ம ஆச்சாரிகள் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அதுல வந்து அங்க என்ன நடந்ததோ அப்படியே எழுதிட்டு வருவாங்க. அது சேஞ்சஸே இருக்காது. ஆனா அதே வந்து இப்ப நடிகர் கண்ணதாசன் இருக்காரு, கண்ணதாசன் வந்து எழுதுறாரு, அப்புறம் ஒரு அரசியல்வாதி எழுதுறாங்க, ஏகப்பட்ட பேர் எழுதுறாங்க. அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்குமான்னு இருக்காது. அவங்க எல்லாம் வந்து பௌதிகத்துல இருந்தவங்க, அடிபட்டு வந்தவங்க, இது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசணும், புக்கு படிச்சு அதை பத்தி எழுதுறாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அவங்களுடைய புக்கை நம்ம படிக்கலாம், படிச்சு அது உள்வாங்க முடியாது. நிறைய விஷயங்கள் தவறாவே இருக்கும் அதுல. அது நம்ம அதெல்லாம் படிக்கவே கூடாது. அது அந்த அந்த இதை பண்ணக்கூடாது. நம்ம வந்து பாங்குறது எதுன்னா ஆச்சாரிகள் எழுதுற புக்குல அதை தவறே இருக்காது, எப்பவுமே தவறே இருக்காது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல 11ல இருந்து பகவான் பேச ஆரம்பிக்கிறார், முழுமையாக பேச ஆரம்பிச்சிருக்கார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கலாமா? हरे कृष्ण प्रभु। श्री ஹரே भगवान उवाच अशोच्यान् अन्वशोस्तत्वं प्रज्ञावादं च भाषसे कदाशून् अकतांशु च नानुशोचन्ति பண்டிதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களாகவோ வருந்துவதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல நமக்கு ரொம்ப அழகா பகவான் சொல்றார் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா. ஏன்னா இப்ப மதிமயங்கி இருக்கிறதுனால அர்ஜுனன் வந்து பிலாசபி பத்தி பேசுறான், இலக்க கோணத்துல பத்தி ரொம்ப இதா பேசுறான் இல்லைங்களா? அப்போ அவனுக்கு என்ன நினைக்கிறான்னா நம்ம ஜீனியஸ்ன்றது அந்த இது வந்துடுச்சு, அவனுக்கு அந்த கவலை இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா உள்வாங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பதம் மூலியமா அந்த டோட்டலாவே அவன் பேச இந்த போன அத்தியாயத்துல வந்து 28ல இருந்து 46 பதம், இந்த இடத்துல ஒரு 6 பதம், இந்த மாதிரி அதே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கான். குறைஞ்சது பாத்தீங்கன்னா ஒரு 25-20 பதம் கிட்ட அவன் வந்து இதே தான் சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு அறிவாளி போலதான் அவர் பேசுறாரு. அதான் பகவான் சொல்றாரு, ரொம்ப அழகா சொல்றாரு.
அதாவது இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு உயிரினம் பிறக்குதுன்னா கண்டிப்பா இறக்கதான் செய்யும். அதுக்கு நீ தான் காரணம் கிடையாது. அவன் தப்பு பண்றான்னா அவன் தண்டனை கொடுத்துதான். தண்டனை கொடுக்குற இடத்துல நீங்க இருக்கிறீங்க. அவருக்கு ஒரு ஜட்ஜி இருக்கிறாருன்னா ஜட்ஜி என்ன பண்ணுவாரு, தண்டனை அவன் தப்பு பண்ணா தண்டனை கொடுத்து தான் ஆகணும் இல்லைங்களா? அவன் வேண்டாம் தண்டனை வேணான்னு சொன்னா அப்போ சட்டத்தை மீறதுதானே அர்த்தம், அவனுடைய அந்த தர்மத்தை மீறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த இதை நீ ஏன் கவலைப்படுற அப்படின்றது ரொம்ப அழகா இதுல சொல்லப்படுறார். இது அறிஞர்களும் பாத்தீங்கன்னா வாழ்பவர்களுக்கும் பாத்தீங்கன்னா மாண்டவர்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அதாவது இறக்குறவங்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, பிறக்கிறவங்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. பிறந்துட்டியா சரி ஓகே, பகவானுக்கு தொண்டு செய். பகவான் தொண்டு செய்ய முடியலையா சரி, உன் சமுதாயத்துக்கு உன் கடமை என்ன, கடமையை உணர்ந்து உன் தர்மம் என்ன அதை உணர்ந்து நீ செயல்பட்டாக போதும். நீ பகவானுக்கு பணி செய்யறியோ இல்லையோ சரி ஓகே, உன் தர்மம் என்ன அது கரெக்டா ஃபாலோ பண்ணு, அவ்வளவுதான் இல்லைங்களா? அதுதான் நம்ம அறிஞர்களும் சரி, பெரிய பெரிய அதாவது எல்லா விதமான வேதங்களை உபநேசம் பண்றவங்களும் சரி, படிக்கிறவங்களும் சரி, எல்லாருமே சொல்றது இதுதான் இல்லைங்களா? அவங்ககிட்ட நீங்க பேசி பாருங்களா, அதை பத்தி அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. தண்டித்தல், அதாவது பாத்தீங்கன்னா தவறான கண்ணோட்டத்தை கலைதல், அதாவது புத்திசாலியும் முட்டாளும், இந்த 3 சாராம்சம் மூலியமா தான் இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதாவது கண்டிப்பா தண்டனை கொடுத்தணும். தப்பு பண்றான்னா தண்டனை கொடுக்குற இடத்துல அவர் இருக்கிற அது பார்க்க தவறான கண்ணோட்டத்தை கலையணும். அவருடைய எண்ணங்கள் அதை கலைக்கணும். அதே மாதிரி புத்திசாலியும் முட்டாளும் ரெண்டுமே நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம செயல்படுற மூலியமா தான் புத்திசாலியா செயல்படுறோமோ முட்டாளா செயல்படுறோமோ நம்ம கிட்ட தான் இருக்கு இல்லைங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதே பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப அழகா பகவான் சொல்றாரு. அதாவது ஒரு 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 அத்தியாயத்துல அது பாத்தீங்கன்னா ராஜவித்யா ராஜ புவியோகத்துல நாம நண்பனாக இருக்கிறோமா எதிரியா இருக்குமா அது நம்ம கிட்ட தான் இருக்கு. எதிரியா இருந்தாலும் சரி நண்பனா இருந்தாலும் சரி அது நாம மனசை நாம தான் கண்ட்ரோல் பண்றோம். 6வது அத்தியாயத்துல அதை பத்தி படிப்போம். அதே மாதிரி 9வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிக்கலாம் இல்லைங்களா? அதனால புத்திசாலி முட்டாளும் நாம தான். மற்றவங்களை பத்தி நம்ம இடம் போறதோட நாம தான் அதுல புத்திசாலியா நடந்துக்கிறோம், முட்டாளாவும் நம்ம தான் நடந்துக்கிறோம். சோ அதை அர்ஜுனனுக்கு ரொம்ப அழகா இங்க உபதேசம் பண்றாரு பகவான் இல்லையா? இல்ல வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னா இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஒருவருக்கு ஆன்மீக கண்ணோட்டம் இல்லாதவரை எல்லாமே தற்காலிகமானதாக சுய மையம் கொண்டதாகவும் தான் இருக்கும். அதாவது ஆன்மீகவாதிகள் சம்பந்தம் இல்லாதவங்களை பார்த்தீங்கன்னா நாத்திகம் பேசுறவங்களும் சரி, கண்டிப்பா அவங்க பாத்தீங்கன்னா பௌதிகத்துல ரொம்ப அழகா ஈடுபட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு சுதந்திரம், என்ன சுதந்திரம் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா இருப்பாங்க. எது வேணாலும் தான் அப்படின்ற மாதிரி அந்த கண்ணோட்டத்துல போவாங்க. இதை இயற்கை தான் பாத்தீங்கன்னா அதை இயற்கை சார்ந்தே அவங்க செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அதாவது வாழ்க்கை முறையே தவறா இருக்கும். அவங்களோட செயல்பாடும் ரொம்ப தவறா இருக்கும். அவங்க பேசுற விதங்களும் ரொம்ப தவறா இருக்கும். சுயநலமா சிந்திப்பாங்க. அடுத்தவங்களை பத்தி கவலைப்படாம பேசுவாங்க. அடுத்தவங்களை பத்தி கவலைப்பட்டே பேசுற மாதிரி பேசுவாங்க. அதுல ஒரு சுயநலம் இருக்கும். சோ அந்த மாதிரி அந்த கண்ணோட்டத்துல இருப்பாங்க. அதே ஆன்மீக கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி ஆளுங்க அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ஆன்மீக கண்ணோட்டத்தை பாத்தீங்கன்னா பகவத்கீதை படிக்கிறவங்க, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த அந்த எண்ணமே இருக்காது அவங்களுக்கு இல்லைங்களா? அந்த ஆன்மீகம் இல்லாத பௌதிகத்தோடு செயல்படுறவங்க கண்டிப்பா தான் என்ற அகந்தையோடு அவங்க நடந்துப்பாங்க. சோ இதுதான் நாம இதுல புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஞானிகள் யார் மற்றும் முட்டாள்கள் யார் என்று அவர்கள் ஆன்மீக அறிவின் அடிப்படையில் வேறுபடுத்தி அறிய வேண்டும், பௌதிக பட்டம் மூலமாக அல்ல. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இனி ஐபிஎஸ், ஐஏஎஸ், அப்புறம் டாக்டர், அட்வொகேட், ஜட்ஜு, அப்புறம் ராணுவ வீரர் இப்படிலாம் பெரிய பெரிய பௌதிகத்துல இருக்கிறாங்க. நிறைய பேர் படிச்சு நல்ல இதா இருக்கிறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அவங்க பேசுறது இதை பார்த்தீங்கன்னா நாங்க அதிகமா படிச்சிருக்கோம், 10 டிகிரி படிச்சிருக்கோம், 7 டிகிரி படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதாவது அவங்களுடைய சமுதாய தொண்டுன்னு பாத்தீங்கன்னா 0வா தான் இருக்கும். அதுல 100ல ஒரு 10 பேர் அது மாதிரி நல்லா இருப்பாங்க. கரெக்டா அது அந்த மாதிரி இருக்கும். யாரா இருப்பாங்கன்னா ஆன்மீகவாதியா தான் இருப்பாங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு உள்ளவங்க தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்து இருப்பாங்க. கிறிஸ்டின்ஸோ முஸ்லீம்ஸோ ஏதோ ஒரு மதத்தை சார்ந்து இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த தவறு பண்ணவே மாட்டாங்க. அப்படியும் பண்றாங்கன்னா அவங்க மித்தியாசாரம் தான், போலி மனிதன். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அரசியல்வாதிகள் கூட பாத்தீங்கன்னா கூட இந்த மாதிரி ஈடுபாடோட நல்ல ஒரு பெரிய உத்தியோகம் அதை அந்த வேலையை பார்த்துக்கிட்டு மக்களுக்கு சேவை பண்ற மனப்பான்மையோட நிறைய பேர் இருக்காங்க. இல்லாதவங்க கிடையாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்மீகவாதியா தான் இருப்பாங்க. சுயநலமா இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமே சுயநலமா இருப்பாங்க. அப்போ இதுல பௌதிகத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா 100% நம்ம சொல்லலாம். 100% பாத்தீங்கன்னா அவங்க சுயநலமா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும். அதுதானே சத்துவ குணம். சத்துவ குணத்துல பிராமண குவாலிட்டி அது. ஆனா அந்த பிராமணனே பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்னா திமிரா நடந்துப்பாரு. ஏன்னா அவர் வேதம் படிச்சிருக்கிறாரு, பகவான் கிட்ட அவர் சேவை பண்றாரு, அது தான் எல்லாமே தெரியும் அப்படின்ற அந்த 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 இது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா பிராமணுக்கு அதனாலதான் சத்துவ குணத்துல இருக்கிறாரு.
சத்துவகுணத்துல இருக்கிறாருன்னா காரணமே அந்த இதுதான். நான் என்ற அகந்தை வந்துடும். நிறைய படிச்சிருக்கிறேன் அப்படின்றது அந்த இது வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தோஷம் அவருக்கு இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த பிராமண குவாலிட்டி கூட பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல தான் இருப்பாங்க. அவங்க சுத்த சத்துவத்துல போறனாதான் அதுல வந்து அதுலயும் பாத்தீங்கன்னா 100% தான் அந்த மாதிரி மாறி இருப்பாங்க தவிர, ஏன்னா எல்லாம் ஞானம் தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் அந்த பௌதீகத்தில் இருக்கும்போது அதை பந்தப்பட்டுருவாங்க. அதான் ரொம்ப நம்ம உன்னிப்பா கவனிக்கணும் அது, இல்லைங்களா? அப்ப வேறுபடுத்தி அறிவேன்னா பௌதிக பட்டம் அல்ல. பௌதிகத்துல இருக்கிறவங்க வந்து பெரிய பெரிய இதா இருந்தாலும் அவங்களால கண்டிப்பா வந்து ஒரு நல்வழியில செயல்படவே முடியாது. அவங்க சுயநலமா தான் செயல்பட்டு இருப்பாங்கன்றது புரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது, இல்லைங்களா? அர்ஜுனோட மனநிலையில இருந்து எப்படி நம்ம படிச்சுட்டு இருக்கோம் பாருங்க, இல்லைங்களா? 12வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு பகவான் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. நத்வேவாகம் சாதுநாசம் நத்வம் நேமே ஜனாதிபக ந சைவ ந பவிஷ்யமக சர்வே வயம் அதபரம். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை, எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்றாரு. இப்ப நீயும் நானும் இல்லாமல் இம்மன்னர்களும் இல்லாமல் இல்லை எதுவும் சொல்றாரு. உங்களுக்கு என்ன புரியுது இந்த ஸ்லோகம் மூலியமா நமக்கு சொல்ல முடியுமா? இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வந்திருக்கிறாரு, உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கிறீங்க, என்ன சாராம்சமா நீங்க எடுத்துக்கிறீங்க, சுருக்கமா சொல்லலாம் போதும். ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம இப்ப கிருஷ்ணர்கிட்ட குலோக விருந்து போனா கூட நம்ம திருப்பி வருவோமா பிரபு? அது எப்படி வர முடியும் பிரபு? நம்ம தான் ஆல்ரெடி அவர்கிட்ட போயிட்டோமே, அப்புறம் எப்படி நம்ம திரும்ப? அவரு சொல்றாரு, நீங்க திரும்ப நீயும் இருக்கிற, நானும் இருக்கிறேன், முன்னாடியும் இருந்தோம், இனிமேலும் இருப்போம், இனிமே வர காலத்துலயும் இருப்போம், நீயும் இருப்ப, நானும் வருவேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்ப நம்ம அவர்கிட்ட நம்ம இப்ப கோலோக விருந்து போனா நம்ம திரும்பி வரப்போறதில்ல, நம்மளுக்கு ஜென்ம மோட்சம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இவரு பகவான் இப்படி சொல்றாருல்ல. சரி, இப்ப நீங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் நீங்க ஆழமா ஒன்னும் புரிஞ்சுக்கல, பாப்போம். அடுத்து யாராவது சொல்றீங்களா? இந்த ஸ்லோகத்துல அவன் மாதாஜி என்ன சொல்ல வராங்கன்னா, வைகுந்தம் போயிட்டா திருப்பி நாம பிறவி கிடையாது தானே சொல்றாரு பகவான். அப்படித்தானே கீதை சொல்லுது. ஆனா இந்த இடத்துல ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்ற நல்ல கேள்விதான் அது. வேற யாராவது சொல்ல முடியுமா? பிரபுஜி, நம்ம பௌதிக உடல் தான் அழியும், நம்மளோட ஆத்மா இங்கதான் இருக்கும் அப்படின்னு. ஆத்மா எங்க இருக்கும்? எல்லா இடத்துலயுமே இருக்கும். ஓகே. இப்ப நம்ம இறந்தோம்னாக்கா பௌதிகமான உடல் தான் இறந்து விடும். இப்போ நான் கடவுளோ எல்லாருமே அவரோட ஆத்மா அவர்கிட்ட இருந்து தானே நம்ம ஆத்மாவும் வருது, ஆத்மாவா இருக்கும் அப்படின்னு. சரி, ஓகே. இப்போ அதாவது நம்ம லெவல் 1 நம்ம இதை பத்தி ஓரளவுக்கு நல்லா படிச்சிருக்கோம். இன்னும் நீங்க யாரும் புரிஞ்சுக்கலன்னு தெரியுது, எனக்கு நல்லா தெரியுது. ஆத்ம தத்துவத்தை உணராம இருக்கீங்க. சரி, ஓகே. அப்போ நாம இன்னும் நிறைய பிலாசபி படிக்க வேண்டியிருக்கு. நம்ம படிப்போம், இதுல இருந்து தொடங்குவோம். ஏன்னா நம்ம இப்ப 2 பேர் நீங்க சொல்றதை பார்த்த உடனே எனக்கு ஆத்ம தத்துவத்தை இன்னும் நீங்க அது சரியா இன்னும் புரிஞ்சுக்கலன்ற மாதிரி தான் என்னோட கண்ணோட்டம் வருது. சரி, ஓகே. இப்ப நாம அதை டீப்பா படிப்போம், கொஞ்சம் விலாவரியா படிப்போம். இப்போ நீயும் நானும் மன்னர்களும் இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை, எதிர்காலத்தில் நம்மில் யாரும் எவருமே இல்லாமல் இருக்க போவதும் இல்லை அப்படின்றார். இப்ப பகவான் எப்பவுமே ஒரு அவதாரம் எடுக்கிறார் பாத்தீங்கன்னா, அவருடைய சகாக்கள், பகவானுடைய சகாக்கள் யாருன்னா நாம தான். அதாவது பகவானுடைய சகாக்கள்ல நாம தான் இருப்போம். இப்போ ஒண்ணும் இல்ல, இப்ப நான் பகவானுக்கு ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். பகவானுக்கு சேவை பண்ணிருக்கேன்னா அவருக்கு நான் ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு தாசனா இருந்து பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன். அப்போ அவருடைய லோகத்துக்கு நான் போயிட்டேன்னு வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு தூய ஆத்மா அவர்கிட்ட போயிடுச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாரு, அவருடைய லீலையில நம்மளை கலந்து வைப்பார். இப்ப அர்ஜுனன் மாதிரி, பீம மாதிரி அவருக்கு இதுக்கு அந்த ஒரு கதாபாத்திரத்துல கொண்டு வராரு. இது வேதத்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இது ஒண்ணு. 2வது பாத்தீங்கன்னா, நாம அதாவது வைகுந்தம் நம்ம போயிட்டோம்னா யாருமே திருப்பி வரப்போறது கிடையாது. அது அது 100% ஷுர் மாதாஜி, அதை நல்லா புரிஞ்சுங்க. அது 100% ஷுர், யாருமே திருப்பி வரப்போகுது. ஏன்னா பகவான்ல போயிட்டோம்னா அவ்வளவுதான், அந்த ஆத்மா திரும்பி வராது, பகவான் ஐக்கியம் ஆயிடும். அதாவது அது பரமாத்மாவில் ஐக்கியம் ஆயிடும். பிரம்மன் இல்ல, பரமாத்மாவில் ஐக்கியம் ஆயிடும். பிரம்மாவில் ஐக்கியம் ஆயிட்டா திரும்ப நம்ம பிறப்போம். அது நல்லா புரிஞ்சுங்க. பரமாத்மாவோட ஐக்கியம் ஆயிட்டோம்னா திருப்பி நம்ம வரப்போகுது. அப்போ நாம அந்த இடத்துல போயிடுவோம். அப்போ பகவானுக்கு சகாயம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவருடைய லீலையில நமக்கு பங்கு கொடுப்பார். அவருடைய லீலையில பங்கு கொடுப்பார். ஏன்னா நாம செஞ்ச அந்த காரியத்துக்கு அதெல்லாம் ஒரு உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் தான் அந்த மாதிரி பண்ண முடியும்.
பண்ணுவப்பா அந்த மாதிரி நிலையெல்லாம். இப்போ வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஏன் பலராமர் பரசுராமர் பலராமர் இருக்காரு, அதே மாதிரி லக்ஷ்மணன் இருக்காரு, நித்யானந்தர் இருக்காரு, இவங்க ஆதிசேஷன், இவர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே தான். அவங்க அந்தந்த அந்தந்த லீலையில கொடுக்குற பங்கு கொடுக்குறாருல, அது மாதிரி எல்லாரையும் கொடுப்பாரு. அதுதான் இங்க பகவான் வந்து அர்ஜுனன் சொல்றாரு, நீயும் நானும் இம்மன்னர்களும் இல்லாமல் இருக்க போவதில்லை, திரும்பவும் நம்ம பிறக்க தான் போறோம் அப்படின்னு. நாமெல்லாம் எப்பயோ பிறந்தாச்சு, அதை நல்லா புரிஞ்சுங்க. நாமெல்லாம் எப்பவோ பிறந்தாச்சு. இந்த உலகம் எப்போ உருவானதோ அப்பவே நாம எல்லாம் வந்தாச்சு. மரமா, செடியோ, பூச்சோ, கொல்லியோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். ஒரு 2 நாளுக்கு முன்னாடி முந்தா நாள் நான் ஒரு இது படிச்சேன். அது ஜப்பான்ல நடந்த விஷயம். அது இப்பவும் சொல்றேன், அந்த போட்டோ கூட என்கிட்ட இருக்கு. ஜப்பான் நடந்தது இப்ப 2-3 நாள் முன்னாடி, முந்தா நாள் நினைக்கிறேன் படிச்சேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாய்க்குட்டி, சின்ன நாய்க்குட்டி வந்து வீட்டுல விட்டு வளர்க்குறாங்க இல்லையா, அதுக்கு இந்த ரைட் சைட்ல அந்த லெக்ல வந்து இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்கு, நல்ல பெரிய மச்சம், ஒரு மச்சம் இருக்கு. அந்த நாய்க்குட்டி இறந்துடுச்சு. அது இறக்குற நேரத்துல அந்த வீட்டு உள்ள ஒரு அம்மா வந்து கரு விடுறாங்க. அந்த அந்த நாய் இறக்கும் போது அந்த அம்மா வந்து அதாவது கர்ப்பமா வராங்க. ஸோ அந்த குழந்தை வந்து பிறந்த போது பாத்தீங்கன்னா அந்த நாய்க்கு என்ன மச்சம் கரெக்டா அந்த வலது கையில இருந்ததோ அதே மாதிரி இந்த பிறந்த குழந்தைக்கும் வலது கையில கரெக்டா அந்த மச்சம் இருக்கு. இது மாதிரி நிறைய கொடுக்கலாம், நிறைய விளக்கம் இருக்கு. நாமோ யாருகிட்ட நாம அதிகமாக பாசம் இருக்கோ, யார் நம்ம கிட்ட அதிகமாக பாசம் இருக்காங்களோ நம்ம வயிற்றுல பிறப்பாங்க, நாம அவங்க வயிற்றுல பிறப்போம். இது வந்து எங்கேயுமே மாறாது. அதுதான் பகவான் இங்க சொல்றாரு, இம்மன்னர்களும் இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை. இப்ப நாம வந்து மனுஷனா இப்ப பிறந்திருக்கிறோம், அடுத்த ஜென்மத்துல எதுவா பிறகு நமக்கு தெரியாது. நம்ம செஞ்ச புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி, கர்மத்துக்கு தகுந்த மாதிரி நாம ஒரு பிறவி எடுப்போம் இல்லைங்களா. அதுதான் இங்க பகவான் சொல்லி காட்டுறாரு. இப்ப நாம என்ன நம்ம என்ன மாதிரி செயல்படுறோமோ ஒரு உடலை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அடுத்த உடல் நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்ப உள்ள காரியத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதே புண்ணிய காரியமா பாவ காரியமான்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து வேதத்து மூலியமா நாம அதை அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். இந்த உடல் இந்ததான் நமக்கு, நம்ம அடுத்த ஜென்மம் வந்து இதுதான் கிடைக்க போகுது. அப்போ இனியாவது நாம பக்தியில நாம பகவானுடைய சேவையில போனோம்னா அடுத்த உடல் வந்து பாத்தீங்கன்னா நல்ல உடல் கிடைக்கும். இது வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இதுதான் ஆத்ம தத்துவத்துல இப்ப விளக்க போறார். அதுதான் என்ன சொல்றாரு, நாம எல்லாமே பிறந்தாச்சு, பிறந்துதான் இருக்கு, அப்பவே பிறந்துட்டோம், இப்பவும் இருப்போம், அப்பவும் இருப்போம். எப்படி இருப்போம்? பௌதிகத்திலையும் பாவம் பண்ணிக்கிட்டு புண்ணியம் பண்ணிக்கிட்டு. புண்ணியம் பண்ணோம்னா நம்ம பிறவி கிடையாது. அதுதான் இந்த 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 30வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் சொல்ல போறார். பாப்போமா? தனித்தன்மை, அதாவது தனித்தன்மை எப்பொழுதும் இழக்கப்படுவதில்லை. எப்பவுமே பாருங்க, அதான் உண்மை. தனித்தன்மை எப்பவுமே இழக்கப்படுவது கிடையாது. நாம ஒரு தனியா வந்து ஒரு நல்ல காரியம் செய்யறோம்னா அது என்னைக்குமே அது வந்து தப்பே ஆகாது இல்லைங்களா. கெடுதல் காரியம் செஞ்சோன்னா அது வேற மாதிரி கதை. அது அப்போ நம்ம ஒரு தனியா தெரிகிறோம்னா நாம ஒரு நல்ல காரியம் செஞ்சா நம்ம தனியா தெரியும். அதுக்கு வந்து அது இழப்பே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நித்தியமான ஆன்மீக ஆத்மா. ஆன்மீக ஆத்மா வந்து 2 விதம், ஒரே ஆத்மா தான். அந்த 2 விதமான செயல்பாடுனால அந்த ஆத்மா வந்து நம்ம வந்து அந்த ஆத்மா வந்து திரும்ப திரும்ப வேற உடல் தேடி போயிட்டு இருக்கு. இப்ப நாம அது 2 உடல் நம்ம சொல்றோம் இல்லையா, மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 3 தான் நம்ம பிரிச்சிருக்கிறோம். இந்த ஆத்மா, அதாவது இந்த பௌதிக உடல், இந்த சூதல உடல், சூட்சம உடல், சூதல உடல், ஆத்மா, இந்த 3 வந்து நமக்குள்ளதான் இருக்கு. அது நம்ம படிக்கலாம். தவறான கண்ணம், இப்ப ஆத்ம தத்துவத்தை நித்தியமான ஆத்மா, அது வந்து ஆன்மீக மட்டும் தான் இருக்கும் ஆத்மா. இப்ப நம்ம உடல் மட்டும் பாத்தீங்கன்னா பௌதிகத்துல செயல்படும், காற்றை சுவாசிக்குது, தண்ணியை குடிக்குது, அந்த உணவு உட்கொள்ளுது, உடலுறவு கொள்ளுது, ஆசாபாசம் எடுத்துக்குது. இந்த உடல் அதுக்கெல்லாம் தேவைப்படுது இல்லைங்களா. அப்போ அது வந்து பௌதிகமா தான் இருக்கும். ஆனா இன்னொரு உடல் இருக்கு இல்லையா, சூட்சமமான உடல், அது பொய், அகங்காரம், மனம், புத்தி. அது வந்து நாம கண்ட்ரோல் பண்ணணும். அந்த 3த்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா அது ஆன்மீகத்துல மட்டும்தான் பண்ண முடியும் இல்லைங்களா. அப்போ ஆத்மான்றது என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா அது எப்பவுமே வந்து நித்தியமானது. அது எப்பவுமே பகவானை சார்ந்தே இருக்கும். சதா நேரம் பகவான் நினைச்சீங்கன்னா அது பகவானுடைய முழு நேரம் உட்புற சக்தி. அது பகவானுடைய உட்புற சக்தி. அது பகவானுடைய வெளிப்புற சக்தி தான் இந்த 8 மூலக்கூறுகள். இது 5 பஞ்சபூதமான உடல் 5, இந்த சூட்சம உடல், சூதல உடல் 5, சூட்சம உடல் 3, பொய், அகங்காரம், மனம், புத்தி இல்லைங்களா. இந்த இது மாதிரி சேர்ந்துதான் வந்து 8. இந்த 8மே வந்து பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கும். சுகம் தேடும், துக்கத்தை தேடும், இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கும். ஆனா ஆத்மா வந்து பகவான் தான், அதனால ஆன்மீகம் சொல்லப்படுது இல்லைங்களா. அதே தவறான கண்ணத்தை முறியடித்தல், அதாவது ஒருமைவாதம் பற்றி கருத்து, பகவானுக்கு உருவம் இல்லை. இதை நம்ம இன்னும் விரிவா இதை பத்தி படிக்கலாம்.
ஹரே கிருஷ்ணா. அப்ப நான் யார்? அப்ப நாம இப்ப 3ஆ பிரிச்சிருக்கேன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ இதுல நாம யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, டக்குன்னு சொல்லுவீங்க பாப்போம். நாம யார்? அப்போ இந்த 3 உடல் சொல்லிட்டேன். இந்த 3 உடல் நாம யார்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது சூதல உடல், சூட்சம உடல், ஆத்மா. இந்த 3ல நாம யார்? நான் அன்மியூட் பண்ண முடியலையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பதில் சொல்லுங்க. இப்ப சொன்னார் இல்ல மாதாஜி, எவ்வளவு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணங்க பிரபுஜி. நம்ம ஆத்மாங்க பிரபுஜி. ஆத்மா. ஹரிபோல், ஹரிபோல், ஹரிபோல். நாம எல்லாருமே ஆத்மா தான். நம்ம உடல் கிடையாது. நம்ம உடல் அழியக்கூடிய உடல். இந்த சூதல உடலும் சரி, சூட்சம உடலும் அழியக்கூடிய உடல் தான். ஆத்மா அழிவு கிடையாது. அப்ப நாம எல்லாம் என்னன்னா பகவானுடைய அம்சம். இந்த ஆத்மா மட்டும் பகவானுக்கு போயிடுச்சுன்னா, அப்போ இந்த சூதல உடல் ஆட்டோமேட்டிக்கா ஆத்மா நம்மளை விட்டு வெளியே போகுது இல்லையா? உடலை விட்டு ஆத்மா வெளியே போகும்போது, அந்த உயிர் வெளியே போகும்போது உடல் என்ன ஆகும்? ஒண்ணு பூமி மாதா எடுத்துப்பா, இல்லைன்னா அக்னி பகவானுக்கு கொடுத்துருவாங்க, இல்லைன்னா கங்கா கொடுத்துருவாங்க. இந்த 3 தான் இந்த உடல் போய் சேரும் இல்லைங்களா? ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா பகவான்கிட்ட போகும். அது பகவான்கிட்ட போதா இல்லையான்றது எப்படின்னா நம்ம செஞ்ச கர்மா தான். அந்த கர்மா எங்க இருக்கும் தெரியுமா? இன்னொரு உடல் சொன்ன பத்திங்களா, கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல். இது கண்ணுக்கு தெரிகிற சூதல உடல், பஞ்சபூதங்களான சூதல உடல். கண்ணுக்கு தெரியாத உடல் எந்த உடல்? சூட்சம உடல். அந்த உடலோட இது என்னது? 3 விதமானது. பொய், அகங்காரம், மனம், புத்தி. இது அழியாது. அழியாது இல்ல, அழிக்க முடியும். ஆனா நாம இந்த பாவம் புண்ணியம் கலந்தாப்புல செய்யும் போது அந்த உடல் அழியாது. நாம பகவானுக்கு தொண்டு செய்ய தான் அந்த உடல் அழியும். அப்ப அந்த உடலையும் இங்கே நம்ம அழிச்சிட்டோம்னா, பகவானோட தொண்டு செஞ்சு நம்ம அந்த உடலை அழிச்சிட்டோம்னா, இந்த 8மே நம்ம அழிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், அப்ப வெறும் இருக்கும், ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அந்த ஆத்மா எந்த ஒரு உணர்வும் இருக்காது, இந்த பௌதிக செயல்பாடு எதுவுமே இருக்காது. ஒண்ணுமே அப்படியே போய் டைரக்டா பகவான் லோகத்துக்கு போயிடும். அதோட திரும்பி வரவே வராது. பகவான் நினைச்சாதான் வரும். பகவான் என்ன பண்ணுவார்? அவருடைய லீலையில பங்கு கொடுக்கும் போது தான் அந்த ஆத்மாவை யூஸ் பண்ணுவார், இல்லைன்னா யூஸ் பண்ண மாட்டார். அதே அந்த ஆத்மா திருப்பும் யூஸ் பண்ணாரு. எதுக்கு பண்ணுவாரு? அவருடைய நாம எப்படி வேண்டிக்கிட்டோமோ, நாம எப்படி நடந்துகிட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பகவான் அவர் லீலைக்கு நம்மளை யூஸ் பண்ணிப்பார். அந்த ஆத்மா யூஸ் பண்ண திருப்பியும் பகவான் லோகத்தையே போயிடுவாங்க அவங்களாம். சோ இதுதான் ஆத்ம தத்துவம். அப்ப நாமெல்லாம் அந்த அந்த உடலை அழிக்கணும். சூட்சம உடலையும் அழிக்கணும், சூதல உடல் அழிச்சிடலாம், ஈஸியா அழிஞ்சிடும். அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க அழிக்கணும் அவசியமே இல்லை. சூட்சம உடல் அழிக்கத்தான் பெரிய விஷயம். அப்போ பொய், அகங்காரம், அந்த மனம், அந்த புத்தியை நாம் அழிக்கணும். அதுதான் பகவான் ரொம்ப அழகா சொல்றார். அப்ப நாமெல்லாம் யாரு? ஆத்மா. அதுதான் ஆத்ம விஞ்ஞானம். அந்த ஆத்ம விஞ்ஞானத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். புரியாமதான் நிறைய விஷயங்கள் நாம தவறு பண்ணிக்கிட்டே இருக்கோம். இங்க பாருங்க, மரணத்தின் அருகில் அனுபவம் பாருங்க. இதெல்லாம் நான் சொல்ல போனா இந்த அத்தியாயம் முடியவே முடியாது. 1 மாசம் ஆகும் இந்த அத்தியாயம் முடிக்கிறதுக்கு. அவ்வளவு பெரிய விஷயங்கள் இதெல்லாம். ஆத்ம விஞ்ஞானம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மரணத்துக்கு தகுந்த அனுபவம்னு நிறைய பேர், நிறைய வீடியோஸ் நீங்க போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணாலும் தெரியும் உங்களுக்கு, நிறைய கிடைக்கும். அதை வீட்டை விட்டு, அதாவது உடலை விட்டு வெளியே இருந்த அனுபவம், அதே பூர்வ ஜென்ம நினைவுகள் நிறைய பேருக்கு வரும். நான் அடிக்கடி ஒரு கதையை சொல்லுவேன். ஒரு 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 அத்தியாயத்தையும் இந்த அத்தியாயத்தில் வரும்போது அந்த அந்த அனுபவத்தை சொல்லுவேன். இன்னைக்கு நான் அதை சொல்றேன், இப்ப திரும்ப சொல்றேன். அதாவது மாயாப்பூர், அதை தவறா சொல்லிட்டேன். நம்மளுடைய பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, பகவானுடைய இடம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஒரு 80 கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு திருமணமாகி ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது. ஒரு பெண் குழந்தை பிறக்குது அந்த வீட்டுல. பெண் குழந்தை பிறந்தது. அது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான குழந்தை. பார்த்தா அவங்களும் செல்லமா வச்சு வளர்த்து அது ஒரு பேர் வச்சிருக்காங்க. பேர் வச்சு அது விளையாடிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது பேச ஆரம்பிச்ச பிறகு அவங்க அப்பா அம்மாவை தவிர்க்குது அந்த குழந்தை. ஏன் தவிர்க்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணுமே புரியல. ஏன் இந்த மாதிரி இந்த குழந்தை தவிர்க்குது, நம்மள கிட்ட வரமாட்டேங்குது, முன்ன மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சதுல இருந்து அப்படின்னு. அதுக்கப்புறமா அது என்னென்னமோ பேச ஆரம்பிச்சு அந்த குழந்தை என்னென்னமோ சொல்லுது. அது நீங்க எனக்கு இந்த பிறவில அப்பா அம்மா இருக்கீங்க, போன பிறவில நான் என்னுடைய கணவர் இருக்காங்க, எனக்கு மாமியார் இருக்காங்க, எனக்கு குழந்தை கிடையாது, என் கணவர் பேரு இது, அப்புறம் எங்க மாமியார் பேரு இது, என் மாமனார் பேரு, எங்க அப்பா அம்மா பேரு இது, எனக்கு அந்த ஊர் தான் நான் பிறந்தேன் அப்படிலாம் அந்த பொண்ணு, அந்த சின்ன குழந்தை, 4 வயசு குழந்தை என்னென்னமோ சொல்லுது.
அப்ப இவங்களுக்கு புரியவே இல்லை, என்ன இந்த குழந்தை ஏதோ ஆயிடுச்சோ. நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம், இது மாதிரிலாம் இருந்தா ஏதோ வந்து பித்து பிடிச்சிச்சு, பேய் பிடிச்சிச்சு, ஏதோ இது ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு நாம என்னமோ பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பவும் அந்த குழந்தை வந்து, நான் தெளிவா தான் இருக்கிறேன், எனக்கு ஒண்ணும் கிடையாது, நான் வந்து உங்க இந்த பிறவியில் நான் உங்களுக்கு மகனாக பிறந்திருக்கிறேன், ஆனா எனக்கு வந்து கணவர் இருக்காங்க, மனைவி இதை அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. ஸோ அதே திருப்பி திருப்பி இப்படியா சொல்லுங்குது. அப்போ ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறமா வந்து இதை வந்து பாத்தீங்கன்னா, அப்போ அந்த ஊர் கவர்னருக்கு தெரியும். அப்பெல்லாம் பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் எல்லாம் கிடையாது. அப்போ வந்து சுதந்திரம் கிடைக்காத முன்னாடி அப்ப நடந்த விஷயம் இது. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த விஷயம் வந்து வெள்ளைக்காரங்க தெரிய வருது. தெலங்கானா தெரியணும்னா அது வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. இது என்ன விஷயம், ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு. அப்போ மகாத்மா காந்தியும் இருக்கிறார் அதுல. அவரும் அது கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்றாங்க, சரி இது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ அந்த பெண்ணை வந்து கேட்கறாங்க. அந்த ஒரு தாசில்தார் வர வச்சு கேட்கறாங்க, என்னம்மா அது என்ன விஷயம் சொல்லணும்னு. அப்போ அந்த குழந்தைக்கு 5.5 வயசு ஆகுது. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, இது வந்து எனக்கு அப்பா அம்மா வந்து எனக்கு அது கணவர் இருக்காரு, என்ன அவர் கணவர் பேரை சொல்லுது, அவர் ஊரு சொல்லுது, அட்ரஸ் சொல்லுது. சரி, அந்த வீட்டுக்கு தபால் மூலியமா ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புறாங்க. இது மாதிரி உங்க பேர் என்ன, உங்க இதெல்லாம் டீட்டெயில் கொடுங்க அப்படின்னு அனுப்புறாங்க. அவரும் அந்த அந்த ஊர்ல இருக்கிறோம், அவரும் திருப்பி அனுப்புறாரு. இந்த பெண் சொன்னது அப்படியே அந்த அந்த பேர் இருக்கு. அந்த அவங்களுடைய மாமனார், அவங்க அப்பா அம்மா பேரு இதெல்லாம் கரெக்டா சொல்லுது. அவங்க இந்த பொண்ணு சொன்னது அப்படியே இருக்கு. அப்போ உடனே இவங்க ஒன்றும் புரியல. சரி, இதை உடனே மகாத்மா காந்தி அவருடைய சுயசரித்தில் எழுதியிருக்கிறார், இதை எழுதியிருக்கிறார். அப்போ உடனே அவர் என்ன பண்றாங்க, சரி இதை அப்போ அந்த ஊரை போய் இந்த பாப்பா கூட்டும் போய் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க ஃபேமிலி போறாங்க. இங்கிருந்து தாசில்தார்லாம் போறாங்க, அந்த ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல போயிட்டு போன உடனே அந்த ஊரு சிட்டி ஊர் அந்த டவுன்ல இறங்கிட்டு அங்க இருந்து கிராமத்துக்கு போகும்போது அந்த பொண்ணு வழிகாட்டுது. 5 வயசு குழந்தை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஊரு. அந்த குழந்தை வழிகாட்டுது, அந்த இந்த இடத்துக்கு போனோம், இந்த தெரு, இந்த தெரு, அந்த தெரு, அந்த வீட்டுக்கு வாசல்ல போய் நின்று சொல்லுது, தான் நான் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லுது. அந்த வீடை தட்டின உடனே பார்த்தா அந்த ஆள் திறக்கிறார். அந்த முன்னாள் கணவன், அந்த குழந்தைக்கு போன ஆத்மால இருந்த அந்த கணவர் திறக்கிறார். பார்த்த உடனே அப்போ கூடவே இன்னொரு பெண்ணு வராங்க. பெண்ணு அதாவது அவர் 2வது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவர் வராரு. வந்த உடனே இந்த அம்மா வராங்க. அப்போ உடனே இந்த அம்மா, இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உள்ள போனாங்க, உள்ள போறாங்க. அப்போ அந்த ஊரு பெரிய பெரிய அதிகாரிலாம் வந்து எல்லாம் பேசுறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ சொல்றாங்க. அப்போ அந்த பெண் சொல்றா, நான் இவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். அந்த குழந்தை சொல்லுது, நான் இவர்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு. பேசுங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே அந்த ரூம்ல போய் அவங்க பேசுறாங்க. அவங்க அந்த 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 முன்னாள் கணவர்கிட்ட போய் சொல்லுது, போன ஜென்மத்து கணவர்கிட்ட போய், நீங்க வந்து உங்க பேரு அதே மாதிரி நாம 2 பேரும், நான் இந்த பிறவில இந்த மாதிரி பிறந்திருக்கிறேன், ஆனா போற பிறவில நான் உனக்கு மனைவியா இருந்தேன். நான் அதாவது அவங்களுடைய அதாவது ஒரு மனைவிக்கு தெரிகிற விஷயம் எல்லாம் வந்து கணவருக்கு தெரியும் இல்லையா, அந்த அந்த சீக்ரெட் விஷயம் எல்லாம் அவங்க சொல்றாங்க. சொன்ன பிறகு அவருக்கு ஒன்றும் புரியல. அவருக்கு அவருக்கு அதே பித்து பதினோரு, நாம 2 பேருமே திருமணம் ஆன பிறகு, அதாவது சாந்தி முகூர்த்தத்துக்கு முன்னாடி நாம என்ன பேசிக்கிட்டோம், நீங்க இறந்தா மறுமணம் பண்ணிக்கூடாது, நான் இறந்தாலும் மறுமணம் பண்ணிக்கூடாதுன்னு நம்ம 2 பேரும் ஒப்பந்தம் போட்டிருந்தோம். ஆனா ஒப்பந்தத்தை மீறிட்டீங்களே, இப்போ உங்களுக்கு ஒரு மனைவி வந்திருக்கிறாங்க, அது மூலியமா குழந்தை வந்திருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொல்லுது. அந்த குழந்தை சொன்ன உடனே அப்படியே ஷாக் ஆகிறாரு. ஏன்னா அவங்க 2 பேரும் மட்டுமே பேசிக்கிட்ட விஷயம் இது. இந்த குழந்தை எப்படி தெரியும் அப்படின்றது அவர் அப்பதான் அவர் அதுக்கு முன்னாடிலாம் புரியவே இல்லை அவருக்கு. அதை சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டாரு அவர். சரி, அப்புறமா வெளியே வந்து அப்படியே பேபான்னு முடிச்சுட்டு நிக்கிறாரு. அப்ப சொல்றாரு, இவங்க போன ஜென்மத்துல என் மனைவிக்கும் எனக்கும் இருந்த கலந்துரையாடலாம் இந்த பெண் சொல்லுது, இந்த குழந்தை சொல்லுது, அதனால இது உண்மைதான் அப்படின்றத ஒத்துக்கிறார். அதே மாதிரி இன்னும் சொல்றாரு, அந்த பொண்ணு குழந்தை சொல்லுது, அதாவது இந்த இடத்துல நீங்க போய் அங்க பள்ளம் தோண்டி பாருங்க, அந்த இடத்துல நான் ஒரு ஒரு பானை வச்சு புதைச்சு வச்சிருக்கேன். ஏன்னா அந்த காலத்துல உண்டு இல்லைங்களா, அந்த ஜுவல்ஸ் எல்லாம் மறைச்சு வைப்பாங்க, பணத்தை மறைச்சு வைப்பாங்க, இது மாதிரிலாம். அது மாதிரி சொன்னவொன்னே அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த வீடு டாக்குமெண்ட்டும் மறைச்சு வச்சுக்குது அந்த பொண்ணு குழந்தை. அவங்க அந்த அந்த டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்குது, அந்த மாதிரி பட்டயம், அந்த காப்பர்ல எழுதின பட்டயம் அது உள்ள இருந்தது. ஸோ இதெல்லாம் நான் மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் கரெக்டா சொல்லி காட்டுது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அப்படியே இதாகிட்டாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோட சுயசரிதையில இருக்கு. இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்காது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்பயும் அந்த 2 தாசில்தாரும் கேட்குறாங்க, அந்த ஊர் தாசில்தார் இந்த ஊர் தாசில்தார் கேட்குறாங்க, சரியம்மா நீ இப்போ வந்து நீங்க சொன்னதெல்லாம் ஒரு ஒரு அளவுக்கு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், இது வந்து மிராக்கள் தான் இது, சரி ஓகே, இப்போ இந்த அப்பா அம்மா கூட இருக்க போறியா இல்ல இவர் கூட இருக்க போறியா அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ ஏன்னா இது வந்து பௌதிக சட்டம் இல்லையா, அந்த சட்டத்தின் மூலியமா கேட்கறாங்க. அப்போ உடனே அவர் சொல்றாங்க, அது வெள்ளக்காரன் சட்டம் அது. உடனே அவன் சொல்றான், அந்த பொண்ணு சொல்றா, நான் வந்து அவர் கூட இருக்கிறதுக்கு நான் ஆசைதான் எனக்கு, ஆனாலும் அவர் இன்னொரு மனைவியை திருமணம் பண்ணிக்கிட்டார், அதனால நான் அவர்கிட்ட ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார், அந்த ஒரு அதனால நான் அவர் சொன்ன வாக்கை காப்பாத்தல, அதனால என்னுடைய தாய் தந்தைகிட்டே நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த ஜென்மத்துல வந்த தாய் தந்தர் கூட திருப்பி போயிட்டாங்க, திருப்பிட்டு வந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உண்மை சம்பவம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதுதான் சொல்றது, மரணத்தின் அருகில் அனுபவம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதே மாதிரி ஏகப்பட்ட வீடியோ கிடக்கு. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது அமெரிக்கால இருக்கிறவனும் சரி, அகண்ட பாரதேசத்துல ஒண்ணு இறந்தவனும் சரி, இறந்து உயிர் வரவங்க 2 பேரும் அனுபவம் ஒரே மாதிரி இருக்கும். கயிறு எண்ணில இறந்த பிறகு ஆத்மா வெளியே போகும்போது யாராவது 2 பேரும் 3 பேர் வந்து தூக்கி இழுத்துன்னு போறாங்க. ஒரு நூல் கயிறு மாதிரி இருக்கும், அதுல ஏணியில ஏறி போனேன். எனக்கு வந்து ஏதோ ஒரு பச்சை இலை செஞ்ச ஒரு சாதத்தை கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு என்னை ஒரு இடத்துக்கு கூட்டும் போறாங்க. டக்குன்னு பார்த்தா நான் இந்த இடத்துல கிடக்குறேன் அப்படின்னு. இது வந்து நம்ம ஊர்ல சொல்லுவாங்க அவத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க. அவத்திக்கீரை சாப்பிடுவாங்க. அதை வந்து இறந்தவங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுத்தாதான் அந்த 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 நினைவு எல்லாம் அந்த அந்த உடலை விட்டு அது ஒரு பிலாசபி, அது ஒரு பெரிய கதை. அது ரொம்ப போவேன். அவத்திக்கீரை கொடுப்பாங்க, யம தர்மராஜா அந்த சபையில கொடுப்பாங்க. அது சோ அந்த மாதிரி இவன் தான் நம்ம அகண்ட பாரதேசத்துல இன்னைக்கும் நம்ம அவத்திக்கீரை ரொம்ப ஃபேமஸ் அது இல்லைங்களா. ஆனா அதே பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கணும், ஜெர்மன்ல இருக்கணும், அதே கதை தான் சொல்றான். சரிங்க, அவங்க கிறிஸ்டினிட்டி அவங்களும் அதான் சொல்றாங்க. ஏன் அரபியில கூட இதே கதையை சொல்லியிருக்காங்க. இறந்த போது அவங்க இறந்து ஆத்மா உடலை விட்டு போய் திருப்பி உள்ள வந்துருச்சு. நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, ஒரு செத்து போய் இறந்துருவாங்க, ஆனா பார்த்தா அப்புறம் படைச்சிப்பாங்க. அவங்ககிட்ட அந்த அனுபவத்தை கேட்டு பாருங்க, ஒரே மதம் சொல்லுவாங்க. மதம் என்ற பேர்ல மாறி இருக்குமே தவிர, ஆனா உடல் ஆத்மா எல்லாம் ஒண்ணுதான். இது எல்லாமே சனாதனம் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. இதுதான் மரணத்தின் உள்ள அறிவு, இந்த அனுபவம். இது ஏகப்பட்டது இருக்கு இந்த மாதிரி. அதே மாதிரி உடலை விட்டு வெளியே வந்த அனுபவம், அதே பூர்வ ஜென்ம நினைவுகள் எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா அந்த சூட்சம உடல் இருக்கு இல்லையா, கண்ணுக்கு தெரியாத உடல், மனம், புத்தி, அகங்காரம், அது அழியிலையே. போன பிறவிலையும் அது முந்தின பிறவிலையும் என்னெல்லாம் செஞ்சோமோ அதெல்லாம் நினைவு இருக்கும். அது நம்மளை அறியாமவே செயல்படும். அதே பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருந்து இறந்தான்னா அவன் வந்து இந்த பிறவில ஒரு மகானா தான் இருப்பான். நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொன்னோம் பார்த்தீங்களா, ஞாபகம் தான். ஒரு பிராமணன் வந்து அந்த செப்பலு, அந்த விசிறி, அந்த தடி எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த அர்ஜுன வீட்டிலேயே திருப்பி பிறந்து ஒரு பெரிய மகானா இருந்தார் இல்லைங்களா. சோ அது மாதிரி அந்த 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 சூட்சம உடலை அந்த மாதிரி நாம அதுதான் சொல்றது. இந்த உடல்ல இருக்கும் போதே நாம வந்து பகவானுக்கு தொண்டு செய்யற மனங்களில் இருக்கும். குறைஞ்சபட்சம் அந்த செயலா செய்யணும் இல்லைங்களா. அதுதான் ஆத்ம தத்துவம், ஆத்ம விஞ்ஞானம். அது புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த 11ஆம் ஸ்லோகம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேஹ ஆந்த்ரா பிராப்திர் தீரஸ்தத்ர ந முக்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நிதான புத்தி உடையவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள், மகான்கள். அதாவது ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவங்க கண்டிப்பாக அந்த உடலை விடும்போது ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, தவறா எடுத்துக்காதீங்க. இப்பவும் சொல்றேன், நான் இதுதான் சொல்றேன். ஒரு ஏதாவது என்ன சொல்றேன், உங்களை சந்தோஷப்படுறதுக்காகவோ இல்லை இது பண்றதுக்காக சொல்ல வரல. உண்மையே சொல்றேன், ஆத்ம ரூபத்துல நான் சொல்றேன். இன்னைக்கும் உயிர் விட்டா ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் மகானும் கிடையாது, பெரிய அறிவாளியும் கிடையாது. ஏன்னா ஆத்ம தத்துவத்தை உணர்ந்துட்டேன். அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, எல்லாமே சமுதாயம் எல்லாமே இருக்கு. ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவன், தனிப்பட்ட ஆத்மான்னு நினைக்கிற உணர்ந்தவன் பாத்தீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நீ சதா நேரமே பகவான் நினைச்சுக்கிட்டே இருப்பான். உடலை பத்தி கவலைப்படவே மாட்டான். எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு இதாயிடுச்சு, அது ஆயிடுச்சுன்னு கவலைப்படவே மாட்டான். உடல் இருக்கிற வரைக்குமே நமக்கு கவலைகள், துன்பங்கள் வந்துட்டு தான் இருக்கும். கை வலிக்கும், கார் வலிக்கும், அது வலிக்கும், இது வலிக்கும், எல்லாமே வலிக்குதான் செய்யும். ஆனா அதை கவலைப்படாம பகவானுக்கு முழு நேர பக்தி கொடுத்துருக்கான் பாருங்களேன், அவன் தான் மகான். பக்தி, அதுதான் பக்தி இல்லைங்களா. அதுதான் பகவான் சொல்றார், தேகத்தை உடலில் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல. ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு நிமிஷம் இழந்துகிட்டே இருக்கிறோம். நம்முடைய இந்த உடலுக்குள்ள டைம், கால நேரம் குறைஞ்சுக்கிட்டே வரும் அது. ஆனா அதை பத்தி கவலைப்படவே மாட்டான். யாரு? ஆத்ம ஞானத்தை உணர்ந்தவன், ஆத்ம விஞ்ஞானத்தை உணர்ந்தவன் கவலைப்பட மாட்டான் இல்லைங்களா. அப்ப மரணத்தின் போது விடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடன் இது போன்ற மாற்றத்தை திகைப்பதில்லை. அப்ப நம்ம பாத்தீங்கன்னா உடல் மாற்றம் இயற்கை விதி. அது என்னைக்குமே அதை மாற்றவே முடியாது இல்லைங்களா.
மாற்றவே முடியாது. அப்ப நிதான புத்தியோடு திகைப்பதில்லை. அப்போ காலத்தின் மாற்றத்தினால் உடலில் மாற்றம், மனதில் மாற்றம், உணர்ச்சிகள் மாற்றம், விருப்பங்களில் மாற்றம், ஆனால் நான் மாறவில்லை. எது மாறல? ஹரே கிருஷ்ணா. எது மாறவில்லை? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் கேள்வி கேட்கிறேன், எது மாறவில்லை? ஆத்மா ஆத்மா நித்தியமான அதுதான். உடல் மாறும், மனம் மாறும், புத்தி மாறும், செயல் மாறும், எல்லாம் மாறும். ஆனா நான் மாற மாட்டேன். நான் யாரு? ஆத்மா. ஆத்மா என்னைக்குமே மாற. அது பகவானுக்கு தான் சேவை, அது வேற எதுக்குமே சேவை பண்ணாது இல்லையா? இந்த தத்துவத்தை மட்டும், இந்த விஞ்ஞானத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டுனா போதும் மாதாஜி. அப்போ உள்ள இருக்கிற இப்ப நம்ம கணவனோ மனைவியோ பிள்ளையோ பக்கத்து வீட்டுக்கான எழுத்து வீட்டுக்கான விரோதியோ நண்பனையோ எப்படி பார்ப்போம்? ஆத்ம ரூபத்துல. ஆத்ம ரூபத்துல எவன் ஒருத்தன் பார்க்கறானோ அவன் தாங்க புத்திமான், அவன் தான் அறிஞன், அவன் தான் மகான், அவன் தான் பகவானுடைய பகவத் பக்தன், அவன் தான் உண்மையான பகவத் பக்தன். அவனை ஒரு செல்வமா பாக்குறேன், இவன் எப்படி நான் பாக்குறேன், அவனவா பாக்குறேன்னு வச்சுங்களேன். அப்ப பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த செயலை தான் பார்த்துட்டு இருக்கோம், ஆத்ம ரூபத்துல பார்க்கல. ஆத்ம ரூபத்துல பார்த்தோம்னா அவனை பத்தி தப்பாவே பேச மாட்டோம். ஏன்னா உள்ள இருக்கிற ஆத்மா பகவானுடைய அம்சம், இந்த உடல்ல பகவானுடைய அம்சம் தான். ஆனா தூய ஆத்மா அது, அது பகவானை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதான் ஆத்ம ரூபத்துல பேசணும். நான் மனசாட்சியோட பேசுறேன். மனசாட்சி குரங்கு அது. இன்னைக்கு இங்க இருக்கும், நாளைக்கு அங்க தாயும் போயிட்டே இருக்கும். இப்ப நீங்க கிளாஸ் படிச்சுட்டே இருப்பீங்க, சாயங்காலம் என்ன நைட்டு வீட்டுல மாதாஜி நினைப்பாங்க, நம்ம வீட்டுல நம்ம இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ணலாம், நைட்டு நம்ம அடுத்த 5 மணிக்கு மேல என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அப்படிதான் மனசு ஓடிட்டு இருக்கும். ஆனா பகவத்கீதையில கிளாஸ் படிச்சுட்டு இருக்கோம். அது என்னது? மனசு. ஆனா ஆத்மா அப்படி இருக்காது. ஆத்மா ஒரே நிலை தான் இருக்கும் இல்லைங்களா? சில பேர் சொல்ல மனசாட்சி நடந்துக்கிறேன், அவன் மனசாட்சி நடத்துக்கிறேன், அவன் தப்பான ஆள் ஆவேன், தவறான ஆள் ஆவேன். நான் புத்தியோட செயல்படுறவன் தவறான ஆள் ஆவேன். ஆத்ம ரூபத்துல செய்யறவன் மட்டும்தான் வந்து கரெக்டா போயிட்டு இருப்பான் இல்லைங்களா? அதுதான் ஆத்ம. அதாவது ஆத்மா மூலியமா நாம செயல்படணும். புத்தி மூலியமாகவும் மனது மூலியமாகவும் செயல்பட்டோம்னா கண்டிப்பா நமக்கு இழப்பு தான் வரும் இல்லைங்களா? அப்போ இருமைகளிலிருந்து சகித்து கொள்ளுதல், இருமையிலிருந்து சகித்து கொள்ளுதல். இருமைகள்னா என்னது? ஒண்ணு பௌதீகம், ஒண்ணு பௌதீகம். இது செய்யலாமா செய்யக்கூடாதான்னு திங்க் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ மத நியமங்கள் மற்றும் உடல் அசூரியங்கள். உடல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இறந்த பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா சடங்குகள் இருக்கு, நமக்குன்னு ஒரு சடங்குகள் இருக்கு சம்பிரதாயத்துல. நம்மளுடைய ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு சடங்கு வச்சிருப்பாங்க. ஆனா வேதங்கள்ல ஒரே சடங்கு தான், தீ வச்சு எரிக்கணும் அவ்வளவுதான், இல்ல கங்கையில தூக்கி போடணும் அவ்வளவுதான், இல்ல மண்ணில் போட்டு புதைக்கணும் அவ்வளவுதான். இப்ப என்ன பண்றாங்க, இந்த உடலை அதாவது தானம் தர்மம் பண்றேன்ற பேர்ல வந்து இந்த உடலை பண்றாங்க. தவறு இல்லைன்னு இப்போ வந்து பிலாசபி சொல்றாங்க. ஆனா வேதம் வந்து அக்செப்ட் பண்ணவில்லை, வேதம் அக்செப்ட் பண்ணவில்லை. ஏன்னா வந்து அது வந்து பாத்தீங்கன்னா அது தவறான செயல்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. அவன் கர்மத்துக்கு தகுந்த மாதிரிதான் அது செயல்படும். அது நான் ரொம்ப டீப்பா உள்ள போவேன்னா அது வேற மாதிரி கதையை போயிடும். மத நியமங்கள் மற்றும் உடல்கள் அசூரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது கௌந்தயா பாரதா. இது மூணுத்தையும் விஷயமா நம்ம இந்த உட்பார்வையா நம்ம எடுத்துக்கிறோம். இது 14வது ஸ்லோகம் பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु। मात्रा स्पर्शास्तु कौन्तेय शीतोषण सुगतकता आहमा वायुनो नित्यस्तामस्तिदिक्स्व भारत। குந்தியின் மகனே, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவது போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. இன்பம் துன்பம் வந்து நிலையற்றது, அது தோன்றும் காலப்போக்கில் அது மறைஞ்சிரும் இல்லைங்களா? அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ரொம்ப அழகா சொல்லுவாங்க. என்ன தெரியலன்னா, மனதாலையும் வந்து உடலாலையும் செய்யற செயல்பாடு என்னைக்குமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உடலால செயல்படுற செயல் சந்தோஷத்தை கொடுக்கும், உடனே சந்தோஷம் கொடுக்கும், ஜாலியா இருப்பான் உடலால செய்யற செயல்னால. ஆனா அடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா அது வந்து துக்கத்தை கொடுக்கும் உடல். மனது வந்து அதுக்கு மங்கி இல்லையா, குரங்கு. அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சாந்தி கொடுக்கும். மனதால செய்யற விஷயங்கள் சாந்தி கொடுக்கும். அதே சாந்தி அடுத்த செகண்ட் அடுத்த டைம் என்ன பாத்தீங்கன்னா அப்படி எதிர்வினை கொடுக்கும். ஏன்னா மனதால செயல்படுறது. உடலாலையும் மனதாலையும் செயல்படுற செயல் வந்து என்னைக்குமே வந்து நிரந்தரம் அல்ல, மாறி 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 போடும். அதே ஆத்ம ரூபத்துல நாம செயல்படும் போதுதான் சச்சித்தானந்தம். அது பகவானுக்கு வேதத்தை சார்ந்தே செயல்பட சொல்லும் ஆத்மா. இதுதான் மனதும் இந்த மனசும் சரி, இந்த உடலும் சரி பௌதிகத்தோட செயல்பட செய்யும்.
அது நல்லா புரியும். அப்ப இன்பம் துன்பங்கள் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும், அவற்றை மறையும். அதாவது வெயில் காலம் குளிர்காலம் வருது இல்லைங்களா, பருவநிலை மாற்றம் ஏற்படும். அதே மாதிரிதான் இது, இன்பம் துன்பம் மாறி மாறி வந்திருக்கும். புலன்களின் உணர்வினால் அவை எழுகின்றன. புலன்கள்னா என்னது? நாம இந்த கண்ணு, மூக்கு, காது, கை, தோல், பால் உறுப்பு, ஆசன உறுப்பு, இதெல்லாம் தான் அதாவது புலன் உணர்ச்சி. இந்த புலன் உணர்வு மூலியமா ஏற்படுகிற செயல் தான் நாம மாற்றம் ஏற்பட்டு இருக்கு. இந்த உணர்வுகள் தான் நாம பாதிக்கப்படுகிறோம். இது எல்லாமே எங்கிருந்து வரும்? பௌதிகமான செயல்பாடுல இருந்து வரும் இல்லைங்களா. அதுதான் சொல்றாரு பகவான், இந்த புலன் உணர்வுனால் அவை எழுகின்றன. சாப்பிடுற நம்ம என்ன உணவு சாப்பிடுறோமோ அதுக்கேத்த மாதிரி உடல் இயங்கும். நம்ம என்ன பாக்குறோமோ அதுக்கேத்த மாதிரி உடல் இயங்கும். கண்ணு என்ன, வாயால் நம்ம என்ன சாப்பிடுறோம், என்ன பேசுறோம், என்ன கேட்கிறோம், அதுக்கேத்த மாதிரி இந்த உடல் இயங்கும் இல்லைங்களா. அப்ப ஆன்மீகத்தை தேர்ந்தெடுக்கணுமா பௌதீகத்தை தேர்ந்தெடுக்கணுமானது நம்ம உணர்வாலையும் உணர்ச்சியால நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா. அதுதான் அது சரியான முடிவான்னு பாத்தீங்கன்னா, சரியான ஒரு சில இடத்துல சரியான முடிவு எடுக்கலாம். ஆனா ஆத்ம ரூபத்துல எடுக்கிற முடிவு வந்து பார்த்தா என்னைக்குமே அவன் ஆன்மீகத்தை விட்டு ஸ்லிப்பே ஆக மாட்டாங்க. ஒரு வாட்டி பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாகவதம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க மாறவே மாட்டாங்க. பகவானு தான் சராதேரம் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்போ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? குலப்பெருமை, கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கிறது, சிறந்த பாரம்பரியம் பெறும் பொறுப்பையும் அளிக்கிறது. ஆன்மீகம் என்ன சேர்ந்துக்கும்? மற்றவங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது, சமுதாயத்தை அதாவது நல்வழியில கொண்டு வரணும், அப்படிதான் ஆன்மீகம் பேசும். இல்ல இந்த என்ன வணங்கு நான் உனக்கு எல்லாமே தரேன்னு எந்த நம்மளுடைய சனாத தர்மம் சொல்லாது. நம்ம சனாத தர்மம் வந்து பாத்தீங்கன்னா, நீ என்ன மட்டும் நீ வணங்கு, நான் உன் நல்லா பாத்துக்கிறேன்னு அது வந்து சொல்ல. ஆனா கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு? எல்லா 84 லட்சம் ஜீவராசிக்குள்ளேயும் நான் இருக்கிறேன்றார். அவன் என்ன மதமானா இருக்கட்டும் அப்படின்றார். அதான் ரொம்ப அழகா சொல்ற. அகண்ட பாரதேசத்துல ஒண்ணும் இல்ல, நம்மளுடைய மகாபாரதம் நடக்கும் போது பாத்தீங்கன்னா, யுதிஷ்ட மகாராஜா பட்டாபிஷேகம் பண்றாங்க. பட்டாபிஷேகம் பண்ணி அவருக்கு நாடை தனியா ஒப்படைச்சு போயிட்டார். அவரு வேற நாட்டுக்கு போயிட்டார். அப்ப அந்த பட்டாபிஷேகம் பண்ணும்போது அவருக்கு எல்லா சக்கரவர்த்தி எல்லா ஊர்ல இருந்து ஆள் வராங்க. அப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்கான்ற ஒரு நாடே கிடையாது. அப்ப கிடையாது. யூரோப்ல இருக்காங்க. அப்புறம் யூரோப்ல, ரஷ்யால, அப்புறம் சைனா, இங்க இருந்தெல்லாம் ஆள்லாம் வர அங்கங்கு அனுப்புறாரு. அது ஆளுங்களை அனுப்பிச்சு இந்த மாதிரி பட்டாபிஷேகம் நடக்குது. இது பாத்தீங்கன்னா பகவத்கீதை இந்த மகாபாரதத்துல இது உண்டு. அது ஒரு பெரிய ஒரு அத்தியாயமே இருக்கு. அந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அது எவ்வளோ 1,00,000 ஸ்லோகம். அது மகாபாரத ஸ்லோகம் மொத்தம் பாத்தீங்கன்னா எவ்வளோ 1000 அத்தியாயம் இருக்கு. அதுல 1,00,000 ஸ்லோகம் மேல இருக்கும். அது ஸ்லோகத்துல அதுல ஒரு அத்தியாயத்துல நான் படிச்சிருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா எந்தெந்த இப்ப ரஷ்யால இருந்து வராங்க இவங்க எல்லாமே யாருன்னு பாத்தீங்கன்னா சனாதன் தான். எல்லாருமே வந்து சனாத் தர்மத்தை ஃபாலோ பண்ணவங்க. அப்ப அந்தந்த நாட்டுல நாமெல்லாம் இருந்திருக்கிறோம். நம்ம சனாத் தர்மம் இருந்திருக்கு. இப்ப எல்லாமே மதம் என்ற பேர்ல, கலாச்சாரம் என்ற பேர்ல மாறிதானே தவிர எல்லாமே சனாதனவாதிகள் தான். அவங்க இஸ்லாமியா போயிருக்கலாம், முஸ்லீமா போயிருக்கலாம், கிறிஸ்டினா போயிருக்கலாம், ஏதோ ஒரு பௌத்த மதம் போயிருக்கலாம், அந்த மதம் போயிருக்கலாம், இந்த மதம் போயிருக்கலாம். ஆனா எல்லா ஆத்மாவும் பகவானுடைய அம்சம்தான். அதுதான் இங்க சொல்றாரு, குலப்பெருமை கடமை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கிறது, சிறந்த பாரம்பரியம் பெரும் பொறுப்பையும் அளிக்கிறது அப்படின்றார். அப்போ சனாத தர்மம் வந்து என்னைக்குமே வந்து நம்மளை வந்து நல்வழிப்படுத்துறதுதான் இது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கைக்கான தவிர்க்க முடியாதவற்றை சகித்துக் கொள்ளுதல் வாழ்வின் முக்கியமான விஷயங்கள். நாம் கவனத்தை செலுத்துவதற்கு உதவி செய்யும். தவிர்க்க முடியாதவற்றை சகித்துக் கொள்ளுதல். ஆனா இதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அதுதான் வந்து தர்ம சங்கடம். நம்ம படிச்சோம் இல்லையா, தர்ம சங்கடமால அர்ஜுனன் வந்து அந்த சூழ்நிலை மாட்டின்னு இருக்கான். அது மாதிரி தவிர்க்க முடியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில வந்து முக்கியமான விஷயமா நாம அதை கவனத்தை செலுத்தணும். அது இப்ப ஆத்ம தத்துவத்தை உணர்ந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அடுத்தது அதன் மூலியமா நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். குறைஞ்சபட்சமாவது நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் நம்ம ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. 15வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. யம் ஹி நவ்யதயந்த்யதே புருஷம் புருஷஷப சமதுக்க சுகம் தீரம் சோ அமிர்தத்வய கல்பதே. மனிதரில் சிறந்தவனே அர்ஜுனனே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளும் தன்னில் மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா சொல்றாரு பகவான் இல்லைங்களா. மனிதன் சிறந்தவனா அர்ஜுனா, இன்ப துன்பங்களை பாதிக்கப்படாதவனும் அப்படின்றது. நீங்க வந்து என்ன நேற்று கூட நம்ம படிச்சோம் இதை பத்தி. அதாவது இன்பம் வரும்போது ஹாப்பியா நம்ம சந்தோஷப்படுறோம், துன்பம் வரும்போது சோகம் ஆயிரும். ரெண்டுமே உடலுக்கு ஆபத்து. இதை விட்டுருங்க.
ஆன்மீகத்தை விட்டுருங்க, பௌதிகத்திலே வாங்க. இப்போ உள்ள பௌதிகத்திலே வாங்க. நீங்க அதிகமா நம்ம சந்தோஷப்படும்போது என்ன ஆகும்? ஹார்ட் ஃபங்க்ஷன் ரொம்ப இதா இருக்கும் இல்லைங்களா? சயின்ஸ் சொல்றாங்க. அதே சோகமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்பவும் வந்து ஹார்ட் பிரஷர் வந்து ரொம்ப இதா இருக்கும். அப்ப பிரஷர் வரும், நோய் வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அது ரெண்டுமே வரக்கூடாது அப்படின்னா அந்த இன்பம் துன்பங்களை நம்ம சரிபாதியா எடுத்துக்கணும். ரெண்டுமே எதால வந்தது? நம்மளுடைய கர்மாவால. நாம என்ன செஞ்சோமோ அதுதான் நமக்கு. இன்பம் துன்பம் ரெண்டுமே வந்து அதுல பாதிக்கப்படக்கூடாது. அதுல பாதிக்கப்பட்டோம்னா அப்போ நம்மளுடைய உடல் சார்ந்த செயல், புத்தி சார்ந்த செயல், மனது சார்ந்த செயல் எல்லாமே பாதிக்க ஆரம்பிக்கும். அப்ப நிலையான தன்னிலை மாறாத இருப்பினும் நிச்சயமாக விடுதலைக்கு தகுதியான வழி பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் மூலியமா நாம தெரிஞ்சுக்கிறோம். 16வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதாக உபயோர் அபிதிருஷ்டோ அந்தஸ்தத்வனயோஸ்தத்வத்ரிச்சிபிஹி. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கும் ஆன்மாவிற்கும் மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்து அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு, அதாவது உடலுக்காக நீடிப்பதை பத்தி கவலைப்பட, அதாவது நீடிக்கவாத அந்த நீடிக்க கூட நினைப்பாங்க. ஆனாலும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அறிஞர்கள் சரி, மகான்கள் சரி, பிரம்ம ரிஷிகள்லாம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அதுல ஒரு அங்கிரீஷ் மகாராஜா சொல்றாரு. அங்கிரீஷ் மகாராஜா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து பகவான் அவர் வேண்டதே அப்படிதான் வேண்டுவார். நாம எல்லாம் கோயிலுக்கு போனா என்ன வேண்டுவோம்? பகவானே என் பிள்ளைகளுக்கு திரும்ப நல்லபடியா நடக்கணும், என் பையன் காலேஜ் படிச்சுருக்கிறான், அவன் நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும், வீடு வாசல் வாங்கணும், அப்படிதான் நிறைய குடும்பத்துல அப்படிதான் நினைப்போம். அது இயற்கை, அது இல்லைங்களா? ஆனா அங்கிரீஷ் மகாராஜா அப்படின்னு நினைக்கல. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அவர் ஆத்ம ரூபத்துல பகவான் கிட்ட முறையிடுறாரு. முறையவே இடக்கூடாது. இருந்தாலும் அவர் என்ன இடுறாரு தெரியல. அவர் சொல்றாரு, பகவானே என்ன புழுவா படைச்சுக்கோ. புழுன்னு சொல்லும் போது என்ன புழுவா சொல்றாரு தெரியுமா? மலம் இருக்கு இல்லையா? மனித மலம், அனிமல் மலம். அந்த மலத்துக்குள்ள இருக்கிற புழு இருக்கு பாத்தீங்களா? அந்த புழுவா கூட என்ன படைச்சுக்கோ. பகவான் சொல்றாரு, அந்த புழுவா கூட படைச்சுக்கோ. ஆடு மாடு நாய் குதிரை மனுஷன் என்ன ஒன்னாலும் படைச்சுக்கோ. அதை பத்தி நான் கவலைப்படவே இல்லை. ஆனாலும் அந்த புழுவா இருந்தா கூட உனக்கு நான் தொண்டு செய்யணும், உன் ஹரிநாமத்தை நான் சொல்லிட்டே இருக்கணும். அது அந்த மாதிரி எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் வந்து பக்தி. என்ன உடனே என்ன படைச்சுக்கோ, ஆதார பதாரத்திலே கொண்டு போய் வச்சுக்கோ, அதை பத்தி கவலைப்படலை. ஆனா உன்னுடைய ஹரிநாமத்தை நான் சொல்லி சதா நேரம் சொல்லணும் அப்படின்னு அங்கிரீஷ் மகாராஜா சொல்றது. சோ அதுதான் உண்மையான பக்தி. எதிர்பார்ப்பில்லாத பக்தி. அது என் சேவை என்ன? நான் உன் நாமத்தை சொல்லணும், உன் கூட நான் சேவை பண்ணணும், அவ்வளவுதான். அதே என்னுடைய சேவை அப்படின்னு. அதே இப்ப நாம சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, இது ஒரு இடத்துல வந்து நம்ம இவரு சொல்லுவார், அதாவது அவர் ஒரு முனிவர், அவர் என்ன சொல்லுவாரு, டேய் இந்த மாதிரி பக்தி நீ கொண்டாடுற, நீ இதுவே தவறு தெரியுமா அப்படின்றார். இதுவே வந்து உனக்கு நீ பகவான்கிட்ட முறையே இடக்கூடாது, உன் சேவை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும், இதுவே நீ வந்து இந்த மாதிரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிரீஷ் மகாராஜாவே அவர் கேள்வி கேட்பார். துர்வாச முனிவர் ரொம்ப அற்புதமா கேட்பாரு, கேள்வி கேட்பார் துர்வாச முனிவர். அந்த மாதிரிலாம் பகவான் கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. அவரே பகவான் கிட்ட கேள்வி கேட்கிறாரு துர்வாச முனிவர். இது ரொம்ப உள்ள போவேனா, டீப்பா போவோம். எது சொல்ல வரும்னா, பகவான் கிட்ட முறையிட மாட்டான். இந்த உடலை வேணும், அந்த உடலை வேணும், இது மாதிரி பண்ணும், அது மாதிரி கேட்கவே மாட்டாங்க பகவான் கிட்ட. ஏன்னா பகவான் பார்த்துப்பார். நாமுடைய சேவை என்ன? பகவானுக்கு சேவை பண்ணணும் இல்லைங்களா? அதுதான் முக்திக்கான தகுதி. அது முக்திக்கான தகுதி. பகவான்கிட்ட முறையிடவே மாட்டான். எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்கவே மாட்டான். ஏன்னா பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம தான் பகவானுக்கு முறையிடுவாங்க. பகவான் மேல் நம்பிக்கை இருக்கிறவங்க அவன் ஏன் கேட்க போறான்? பகவான் பார்த்துக்க போறாரு. நான் செய்யற சேவை இதுதான். எனக்கு குடும்பம் இருக்கு, வாசல் இருக்கு, அவங்கள வந்து என் தர்மம் என்ன, அந்த குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போகணும், அவங்கள பக்தி மார்க்கத்துல கொண்டு போகணும், என்னால முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போறேன். அவங்க வரலன்னா கூட நான் பக்தியில போறேன், அவ்வளவுதான். இதுதான் முக்திக்கான தகுதி. அது உடல் தற்காலிகமானது, ஆத்மா நித்தியமானது இல்லைங்களா? நான் இந்த உடல் இல்லை என்றாலும் கூட பெரும்பாலும் நான் இந்த உடல் அழியக்கூடிய உடலுக்காக வாழ்கிறேன். இது மிக புத்திசாலின்னு தெரியவில்லை. அதான விஷயம் இல்லைங்களா? இந்த உடல் அழியக்கூடிய உடல் தான் இது. ஆனா இதுக்காக நாம என்ன பண்றோம்? இதோட நம்ம அழகா மேக்கப் பண்றோம், நல்ல ட்ரெஸ் எல்லாம் நல்லா ஸ்டிச் பண்ணி நல்லா வாட்ட ஜாட்டமா போட்டுக்கிட்டு என்னென்னமோ பண்றோம் இந்த உடலுக்காக. படுக்கிற கூட பாத்தீங்கன்னா கூட ஒரு ரெண்டு பெட் 3 பெட் போட்டு படுக்கிறோம். ஏன்னா உடல் உடல் வலிக்க கூடாது, அது இது பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ண சொல்ல நம்ம பௌதிகத்தை சார்ந்தே நம்ம செயல்படணும். அது புத்திசாலித்தனமா கிடையவே கிடையாது.
உள்ள இருக்கிற ஆத்மாவை பார்க்கணும், உள்ள இருக்கிற மனதை பார்க்கணும், உள்ள இருக்கிற புத்தியை பார்க்கணும். உடலை பார்த்தீங்கன்னா அகோரமா தான் இருக்கும், அழகா இருக்கும், அகோரமா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா உள்ள இருக்கிற மனசு, உள்ள இருக்கிற புத்தி எப்படி படுத்தணும்? ஆன்மீகத்தை சம்பந்தப்படுத்தணும். ஆத்மா விட்டுருங்க, உள்ள இருக்கிற புத்திய மனதையும் செயலையும் ஆன்மீகத்தை செயல்படுத்தணும். உடல் எப்படிப்பட்டாலும் பரவாயில்ல, பகவானுக்கு அதுதானே தேவை. அவருக்கு பகவான் என்ன சொல்றாரு? நீ ஏழையாரு, பணக்காரனாரு, புத்திசாலியாரு, முட்டாளாயிரு, பிரச்சனையே இல்லை. ஆனா என்ன சார்ந்து இருக்கிறியா, எனக்கு பக்தி கொடுக்குறியா, அதுதான் பாப்பாரு பகவான். உன் கர்மக்கு தகுந்த மாதிரி நீ அந்த மாதிரி இருக்கிற, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்றாரு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 17வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவிநாஷி து தத் வித்தி ஏன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யஸ்ய ந கஷ்டித் கர்த்தும் அர்ஹசி. உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றது என்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அந்த உடலை யாருமே அழிக்க முடியாது. உடல் அழியக்கூடிய, உடல் அழிஞ்சா கூட பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாவை யாருமே அழிக்க முடியாது, யாரும் கொல்லவே முடியாது ஆத்மாவை, இல்லைங்களா? ஆனா பகவான் என்ன பண்ணி 4வது அத்தியாயத்துல விரிவா படிப்போம் இதை பத்தி. உண்மை ஞானத்துல அந்த ரொம்ப அந்த அந்த இதுல நல்லா விரிவா படிப்போம். ஆனா 3 இடத்துல ஆத்மா அதாவது பிரம்மா இருக்காரு இல்ல, பிரம்மாவுக்கு 3 விதமான செயல்பாடு அவர் இருக்கு. அவர் பிரம்மா பிறக்கும் போது இந்த அகண்ட பாரத இந்த உலகம் ஏற்படுது, உலகம் அந்த அண்ட சராசரங்கள் ஏற்படுத்தப்படுத்துறார் அந்த பிரம்மா பிறக்கும் போது. அதே மாதிரி பிரம்மாவுக்கு ஒரு கல்பம் முடியுது இல்லையா, ஒரு நாள், அதாவது ஒரு பகல் பொழுது முடியும் போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன ஆகும்னா உலகத்தை அழிக்கும், தனக்குள்ள எடுத்துக்கிறார் பகவான். அப்போ ஆத்மாக்கு இல்லை, அந்த உடலுக்கு அழிவு ஏற்படுகிறது. அதாவது ஆத்மா அழிவு தான் அது. சொல்ல போனா ஆத்மா எல்லாமே பகவான் கிட்ட போயிடும். பகவான் உடலுக்குள்ள போயிடும், பகவான் லோகத்துக்கு போகாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கல்பம் முடியுதுன்னா, அதாவது பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது முடியுதுன்னா அப்ப எல்லாருமே எங்க போகும் பாத்தீங்கன்னா பகவானுடைய உள்ள போயிடும். நம்ம பகவான் வயிற்றுக்குள்ள அவர் உடலுக்குள்ள போயிடும். ஆனா பகவானுக்கு வெளியே போல. அதுதான் பகவானுக்கு வெளியே போறது எதுன்னா வைகுந்தம் தான். பகவானுக்குள்ள போக மாட்டோம், பகவானுக்குள்ள லோகத்துக்கு போயிடும், அவ்வளவுதான். அதுதான் பிறவி. இது கிடையாது. பகவானுக்குள்ள, அதாவது அவருடைய உடலுக்குள்ள போயிட்டோம்னா திரும்ப நம்ம பிறவி எடுப்போம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது, அப்போ ஒரு ஆத்மா ஒரு அழிவு இருக்கு. 2வது ஆத்மா பகவான் அது பிரம்மாவுடைய 100 லைஃப், 100 வருஷம் ஆன பிறகு அப்ப எல்லாத்தையும் அழிச்சிருவார் பகவான். அந்த சராசரியும் அழிச்சு தனக்குள்ள எடுத்துருவார். அது 3 ட்ரிப்பு இந்த ஆத்மாக்கு அழிவுண்டு. அது யாரால உண்டதுன்னா பகவானால மட்டும்தான் முடியும். ஆனாலும் நம்மளால வேற யாராலையும் கொல்ல முடியாது. அதுதான் அர்ஜுனுக்கு உபதேசம் பண்றார். நீ உடலை தான் கொல்றியே தவிர அந்த சூட்சம உடல் சூதர உடல் தான் கொல்றியே தவிர சூட்சம உடலை கொல்லல, உள்ள இருக்கிற ஆத்மாவும் உன்னால கொல்ல முடியாது. அதுதான் பகவான் சொல்றாரு. உடல் முழுதும் பரவி இருப்பது அழிவற்றது, நீ அறிய வேண்டிய இந்த அழிவற்ற ஆத்மாவை நீ கொல்லக்கூடியவர் எவருமே இல்லை என்றார். அழிவற்ற ஆத்மாவை யாருமே கொல்ல முடியாது என்றார். 18வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த வந்த இமே தேகே நித்ய யோக்தா ஷரீரக அநாசினோ அப்ரமேயஸ்ய தஸ்மாத் யுத் யஸ்வ பாரத. அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர் வாழியின் இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. எனவே பரதகுல தோன்றலே போர்விடுவாயாக. அதுதான் பகவான் சொல்றாரு. இந்த ஆத்ம தத்துவம் மூலியமா நான் உணர்த்துறாரு. எழுத்தாப்புல இருக்கு நீ பீஷ்மரா பாக்குற, எழுத்தாப்புல துரோணரா பாக்குற, எழுத்தாப்புல சல்லிய மாமாவா பாக்குற, சகுனியா பாக்குற, கிருபாச்சாரியாரா பாக்குற. ஆனா உடல் சம்பந்தப்பட்டதான் பார்த்துட்டு இருக்கே தவிர உள்ள இருக்கிற ஆத்மாக்கு நீ விடுதலை கொடுக்கல அப்படின்றாரு. ஏன்னா அந்த ஆத்மாக்கு விடுதலை கிடைக்கணும்னா அந்த உடலோட இருந்த பீஷ்மர் தவறு மேல தவறு செஞ்சுக்கிட்டே வரும்போது அடுத்த பிறவி அவர் நாயா பிறக்கிறாரோ மனுஷனா பிறக்கிறாரோ ஏதோ ஒரு திரும்ப திரும்ப இங்க தானே பிறவி எடுப்பான். அந்த பாவத்தை நீ சேர்த்துக்காத, அவனை உடனே போரிட்டு கொல்வாயாக அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஏன்னா பகவான் ஆத்ம ரூபத்துல சொல்றாரு. நீ உடலால பார்க்கும்போது அவர் பீஷ்மரா இருப்பார், ஆத்ம ரூபத்துல பார்த்தா என்னுடைய அம்சம் அவரு. அந்த ஆத்மாக்கு திரும்ப சித்திரவதை பண்ணாத, திருப்பி அந்த பகவான் லோகத்துக்கு போனோம்னா அதுக்கு முத்தி கொடு, அந்த ஆத்மாவுக்கு முத்தி கொடு. அது குறைஞ்சபட்சமா தான் அவன் சொர்க்கத்துக்காக போவான், அடுத்த பிறவியாவது அவனுக்கு நல்ல ஒரு உடல் கிடைக்கும் அப்படின்றதான் பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம சொல்றாரு. அதாவது அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர்வாழியின் இந்த ஜட உடல் அழிய போது உறுதி. எனவே பரதகுலத்தின்றே போரிடுவாயாக. இதோட சாராம்சம் இதுதான் இந்த ஸ்லோகத்தோடது. 19வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஏனம் வேத்தி ஹந்தாரம் யைனம் மன்ய தேகதம்
உபௌதௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம திருப்பி அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீ உள்ள இருக்கிற ஆத்மாவை யாராலும் அழிக்க முடியாது, நீயோ நானோ யாராலும் அழிக்க முடியாதுடா. அதை பத்தி நீ கவலைப்படாத, நீ உடலை மட்டும்தான் அழிக்க முடியும். அதனால ஆத்மாவை நினைக்கிறவன் பாத்தீங்கன்னா அவன் அறிவில்லாதவன் அப்படி இந்த பதம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு அந்த உட்பார்வை, இந்த 3 ஸ்லோகத்தோட உட்பார்வைன்னு பாத்தீங்கன்னா உடல் முழுதும் பரவி உள்ளது இந்த ஆத்மா. நீங்க ஆத்ம ரூபத்துல செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்ம மேல ஒரு எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி பாத்தீங்கன்னா அந்த 7 சக்கராஸ் நம்ம உடல்ல இருக்கு. இதெல்லாம் 6ஆவது அத்தியாயத்துல படிப்போம். அந்த 7 சக்கராஸ் அப்படியே பிரைட்னஸா இருக்கும், ரொம்ப பிரைட்டா இருக்கும். நீங்க படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே இது இருக்கும். அதுதான் பாத்தீங்கன்னா ஞானிகள், பெரிய பெரிய சித்தர்கள், அவங்களாம் நீங்க பாத்தீங்கன்னு நினைச்சீங்களா, அவங்கள போய் நீங்க எதிர்த்தாப்பு நின்னீங்கன்னா உங்களோட 7 சக்கராஸை பார்ப்பாங்க. 7 சக்கராஸை பார்ப்பாங்க, பார்க்க முடியும். காற்றையே நீங்களும் இப்ப நினைச்சா நீங்க காற்றோட பார்க்க முடியும். அதுக்குள்ள செயல்பாடு இருக்கு. அந்த செயல்பாடை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா காற்றை கூட கண்ணால பார்க்க முடியும். ஏன்னா இப்போ இது உண்மை. இது பாத்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செயல்பாடு இந்த உடல்ல ஃபுல்லா பரவி இருக்கு ஆத்மா. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பக்தி கொடுத்துருங்க பகவானுக்கு கொடுப்பீங்கன்னா இந்த 7 சக்கராஸ் ரொம்ப அழகா ரொட்டேட் ஆகும்போது பாத்தீங்கன்னா அந்த உடல்ல உள்ள தேஜ் அப்படியே பல தெரியும். அப்போ பார்த்தா சித்தர் பார்த்தான்னு சொல்லிடுவோம், அவனுக்கு உடல்ல ஒண்ணுமே இல்லையா, இந்த சக்கராஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அஞ்சனா சக்கராஸ், இந்த 7 சக்கராஸ் இருக்கு இல்லையா, ஒரு சக்கராஸை பார்த்துட்டே இருப்பார். இந்த சக்கராஸ்ல அந்த எந்தெந்த ப்ராப்ளம்னு கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. சித்தர்கள், அறிவாளிகள் கண்டுபிடிச்சிருவாங்க, ஞானிகள் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? உடல் முழுவதும் பரவி உள்ளது இந்த ஆத்மா. அழிவற்றது, அது அளக்க முடியாது, நித்தியமானது. கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை ஆத்மாவை. யாரும் கொல்ல பண்ண முடியாது அது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவிற்கு அழிவில்லை மற்றும் இல்ல மாறும் உடலுக்கு நீடிப்பும் இல்லை. ஜட உடலை மரணத்திற்கு காப்பாற்ற முடியவே முடியாது. யாருமே யாரையும் காப்பாற்றவே முடியாது, இல்லைங்களா? பகவானே சொல்றார், சூரியனை நான் மறைக்க முடியுமா? கண்டிப்பா மறைக்க முடியாது. அவனை மறைச்சா என்னுடைய, அதாவது அவர் என்ன சொல்றாரு, சூரியனை அழிக்க முடியும், சூரியனே மறைக்க முடியும், ஆனாலும் நான் என்னுடைய கடமையை நான் கரெக்டா செய்யறேன் அப்படின்றார் பகவான். தன்னுடைய கடமையை நான் கரெக்டா பண்றேன். அதே மாதிரி ஒரு உடலை அழிக்க முடியுமே தவிர உள்ள இருக்கிற ஆத்மாவை அழிக்க முடியாது அப்படின்னு தான் பகவான் சொல்ல வர்றார், இல்லைங்களா? ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதை ஊக்கப்படுத்துவதற்கு அல்ல. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அதுக்காக நாம இப்ப அர்ஜுனன் சொல்றது என்ன, டே கிருஷ்ணா, டே அர்ஜுனா, நீ போய் பீஷ்மரை கொல்றா அப்படின்னு சொல்றது எதுக்காக சொல்றாரு? அவன் அதர்மவாதியா இருக்கான், அதர்ம செயல நிக்கிறாரு, அதனால போய் எதிர்த்து போரிடு, உன் கடமையை செய்யும் தான் சொல்றாரு. இதே ஒரு ராணுவ வீரர் இருக்கிறாரு, போய் பார்டர்ல போய் அவருடைய கேப்டன் சொல்றாரு, போய் பார்டர்ல போய் அந்த அவங்கள போய் கொல்லிட்டு வா, தீவிரவாதிகளும் ஆப்போசிட் படையும் கொண்டு வான்னா போய் அவர் போய் என்ன பண்ணி சண்டை போட போறாரு. அவர் எத்தனை பேரை கொல்றாரோ அத்தனை பேருக்கு மெடல் விழுந்துகிட்டே இருக்கும், இல்லைங்களா? அது அவருடைய கடமை. அதே ராணுவ வீரர் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு பக்கத்து வீட்டுக்காரனும் இவரு வீட்டுக்கும் முருங்கை எங்க வீட்டுல வந்துச்சு, நீ இப்படி எங்க வீட்டுல தண்ணி தெரிச்சுட்டு என் வீட்டு காம்பவுண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு இவர் எத்தனை துப்பாக்கி சுட முடியுமா? சுட்டாரம் என்ன ஆகும்? சட்டம் என்ன ஆகும்? ஜெயில தான் போடும், இல்லைங்களா? அப்ப அது முறை அல்ல. ஒரு மிருகத்தையோ ஒரு உயிரினத்தையோ கொல்லக்கூடாது, அது மிருகவதம். அதுதான் நம்ம புத்த பெருமான் அவதாரம் கொடுத்தது, பகவான் அவதாரம் எடுத்தது அதுதான், இல்ல? அதிகாரமின்றி கொலை செய்வது வெறுக்கத்தக்கதாகும், நாட்டின் சட்டத்திலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனை உரியதும் ஆகும் அப்படின்னா. அதுதான் நாம என்னைக்குமே நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது. நான்வெஜ் சாப்பிட்றதுன்னா ஒண்ணும் இல்லை, வெஜிடேரியனே சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லப்படுது வேதம். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு வெண்டைக்காய் செடி நீங்க பறிச்சீங்கன்னா, வெண்டைக்காய் செடியும் முருங்கைக்காய் செடியும் ஏதோ ஒரு மரத்துல இருந்து பறிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்கும் என்ன இருக்கு? உடல் தான் மரமா இருக்கே தவிர உள்ள இருக்கிற அந்த சூட்சம் உடல் இல்ல, மாறல. அது நல்லா புரிஞ்சுங்க. சூட்சமுடல் என்னது? மனம், பொய், அகங்காரம். அதாவது பொய், அகங்காரம், மனம், புத்தி. இது மூணுமே அந்த மரத்துக்கு இருக்கு, மிருகத்துக்கு இருக்கு, மனுஷனுக்கும் இருக்கு அந்த சூட்சம உடல். அப்போ அதுக்கும் உணர்வு இருக்கு, அதுக்கும் உணர்ச்சி இருக்கு. ஆனா அது மரமாக இருந்ததுனால கர்மத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கு. அது காயை நீங்க அந்த வெண்டைக்காய் செடியை பறிச்சு வெண்டைக்காய் பறிச்சாலும் சரி, அது வலிக்கதான் செய்யும், அது சாபமிடம் தான் செய்யும். ஒரு ஆடையோ மாடையோ ஒரு கோழியோ நீங்க கொல்லனா கூட சரி, அது நம்மள சாபமிடும். அந்த உடல் நாம தின்னும் போது நாமளும் பாவியாகிறோம், அந்த பாவத்தை நாம அனுபவிக்கிறோம், இல்லைங்களா? அதுதான் நம்ம ஆத்ம தத்துவம். அது உள்ள இருக்கிற ஆத்மாவை நாம பார்க்கல, உடலை தான் நாம சாப்பிட்றோமே தவிர உள்ள இருக்கிற ஆத்மாவை பார்த்தீங்கன்னா அது நம்மள சாப விடும். அப்போ அதுக்குள்ள கருமத்தை நாம அனுபவிச்சுதான் ஆகணும், இல்லைங்களா?
அதுதான் புலால் உண்ணக்கூடாது. அது காய்கறியை ஏன் உண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுதுன்னா, உண்ணலாம், காய்கறி உண்ணணும், உண்ணக்கூடாது இல்லை, உண்ணணும். அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணீங்கன்னா அந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன்ற. இந்த பாவத்தை வெண்டைக்காய் செடிக்கு நீங்க வெண்டைக்காய் பறிச்சீங்கன்னா அது உடல் ரீதியா வலிக்குதான் செய்யும், அது சாபம் உடனே செய்யும். அந்த சாபத்தை நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா அது திருப்பி ஒரு காய் கதைக்கும். ஒரு ஆட்டுக்கு ஒரு கையை வெட்டினா ஆடு திருப்பி கை வளருமா, கால் வளருமா? வரவே வளருதுங்களா? அதோட கதை வேற, இதோட கதை வேற. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச பறிச்சுக்கும். இது வரைக்கும் சாப்பிட்றவங்க தவிர்த்துட்டா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். உடல் மூலியமாகவும், புத்தி மூலியமாகவும், மனது மூலியமாகவும் நம்ம இந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்றது அடியோடு நிறுத்துறீங்க. முடியாம இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, பகவத்கீதை படிக்கணும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துங்க. முதல்ல டெய்லி சாப்பிடுவீங்க, வாரத்துக்கு 2 நாள், வாரத்துக்கு 1 நாள், அப்படியே படிப்படியா குறைச்சிக்கிட்டே வாங்க. உங்க உடல் மாற்றம் உடனே நீங்க சாப்பிட்டா நிறுத்திட்டீங்கன்னா உடல் மாற்றம் ஏற்படும். உடல் ப்ராப்ளம் கொடுக்கும், நிறைய ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த உடல்ல அதே இயங்கிட்டே இருக்கு. அது சயின்ஸ் இல்லைங்களா? உடனே நாம ஸ்டாப் பண்ணவும் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணிட்டு லைஃப் லாங் ஸ்டாப் பண்ணிடுங்க. உங்களை எல்லா இதுவும் செயல்பாடு நல்லா இருக்கும். உங்க பாவத்தை விலகும். அது நல்லா புரிஞ்சுக்கலாம். 20வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु। न जायते मर्यते वा कदाचिन् नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्या शाश्वतो अयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे। ஆத்மாவிற்கு எந்த காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன் என்று நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இதுதான் இவர் திரும்பவும் அவனுக்கு அர்ஜுனுக்கு அந்த ஒரு ஸ்லோகம் மூலியமா ரொம்ப அழகா அவனுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். இதெல்லாம் உபதேசம் அவனுக்கு மாத்திரம் இல்லை, நமக்கும் தான் நல்லா புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இதை நாளைக்கு திருப்பி நான் கொஸ்டினா கேட்பேன். நான் கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும் நீங்க சொல்லுங்க. திருப்ப நாம அதை பத்தி நம்ம திருப்பி ரிப்பீட்டா படிச்சுட்டே வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம புரியுற வரைக்கும் நம்ம படிச்சுட்டு தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அது நல்லா புரியும். ஆத்மாவுக்கு பிறப்போ இறப்போ கிடையாது. சொல்லிட்டேன் இல்ல? அது பிரம்மா பத்தி படிக்கும்போது 4வது அத்தியாயத்துல விரிவா படிக்கும்போது அப்போ விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஆனா உடலுக்கு தான் பிறப்பு இறப்பே இருக்கிறது, ஆத்மாக்கு பிறப்பு இறப்பே கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தோன்றுமனது தோன்றக்கூடியவனும் அல்ல, அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிகவும் பழமையானவன். உடல் கொல்லப்படும் பொழுது அவன் கொல்லப்படுவதில்லை. அப்போ உள்ள இருக்கிற உயிரை யாருமே கொல்ல முடியாது. ஆத்மா உடலை மட்டும்தான் கொல்ல முடியுமே தவிர உயிரை யாருமே கொல்ல முடியாது. அந்த உயிர் எங்க போய் சேவும், செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அடுத்த உடலை தேடி போகும். அது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? உட்பார்வை, இந்த ஸ்லோகத்தான உட்பார்வை, ஆத்மாவின் முக்கியத்துவம், ஆத்மாவிற்கு பிறப்பு இறப்பு கிடையாது, தோன்றுமனும் இல்லை. இந்த சப்ஜெக்டை நம்ம படிக்கிறோம்னா 1 நாள் ஆகும். நம்ம சொல்ல போனா இந்த இருக்கிற விஷயங்கள் எல்லாம் படிக்க போனா 1 நாள் ஆகும். நம்மளும் இருந்தாலும் ஷார்ட்டா படிக்கிறோம். ஆத்மாவின் நித்தியத்துவம், அதே மாதிரி ஆத்மாவிற்கு பிறப்பு இறப்பு கிடையாது, தோன்றுபவனும் அல்ல, தோன்றியவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல, பிறப்பற்றவன், அதாவது நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பான், மிக பழமையான. உடல் கொல்லப்படும் பொழுது அவன் கொல்லப்படுவதில்லை. அப்போ நாம யாரை கொல்றோம்? அவரை பகவான் சொல்றார் அர்ஜுனனை, யாரை கொல்ல போறோம்? உடலை தான் கொல்ல போற மாதிரி உள்ள இருக்கிற ஆத்மாவை கொல்லப்படலை அப்படின்றத நீ, அதனால உன்னுடைய பாவம் உன்னை சேராது அப்படின்றார். உடலை கொல்ல போலும்போதுன்னா அது பாவமே கிடையாதுன்ற. ஏன்னா அவன் அதர்மவாதியா இருக்கான். அவனுக்கு சட்டத்துல இடம் கொடுக்கறதுக்கு நீ சட்டத்தை நிறைவேற்றக்கூடியவன், நீதான் கொல்லணும் அவனை. நீயே கொல்ல மாட்டேன்னு சொன்னா அப்புறம் அவன் இன்னும் பாவத்தை சேர்த்துட்டே போகும்போது சமுதாயம் கெட்டு போகும், அந்த ஆத்மாவும் கெட்டு போகுது அப்படின்றத சொல்றாரு. அப்ப ஆத்மாவுக்கு தயாரிக்கப்படுற தேதியோ காலாவதி தேதியோ கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகத்தோடு நிறுத்திப்போம். நாளைக்கு நாமும் 21வது ஸ்லோகத்திலிருந்து படிப்போம். நாளைக்கு இந்த ஆத்ம தத்துவம் இதோட முடியுது. இன்னும் கொஞ்சம் இருக்கும், அதை முடிச்சுட்டு நாமும் வர்ணாசி தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா. வாச்ச கல்பத்தராய கிருபா சிந்த ஏவ சபதான பகவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விரும்பி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி. ஓம் சத்து. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஆத்ம தத்துவத்தை பத்தி படிச்சிருக்கோம். ஏதாவது டவுட் இருக்கணும் கேளுங்க.